मुखारविन्दम् मुखारविन्दे विश्वेशयन्तम् वडस्य भद्रासपुटे शयानम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि संहृत्य लोकान् वडपत्रमध्ये शयानमात्यन्तविहीनरूपम् सर्वेश्वरं सर्वहितावतारम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि धीवरश्यामल कोमलाङ्गम् इन्द्रादिदेवार्चितपादपद्मम् सन्तानकल्पाद्रममाश्रितानां बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि लम्पालकं सीताहारयष्टिं शृङ्गारलीलाङ्किततन्तभक्ति बिम्बाधरं चारुविशालनेत्रं बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि ये निदायात्यपयोददीनि बहिर्कदायां व्रजनायिकायां भुक्त्वादेशं कपटे सूक्तं बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि कलिङ्गजान्तस्थितकार्यस्य मनाक्ररङ्के नडनप्रियन्तम् तद्भुजहस्तं चरति सुवस्त्रं बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि उलूकलेबातं उदारशौर्यम् उत्तुङ्गयुग्मार्जुनपङ्कलीलम् उत्फुल्लभस्मायतश्चारुनेत्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि आलोक्य मातुर्मुखमातरेण सन्यं विभन्तं सरसीरुहाक्षं सच्चिन्मयं देवमनन्तरूपं बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரி போல் மாதாஜி ஹரி போல் ரொம்ப சூப்பர் சூப்பர் டெய்லி நம்ம ஆக்சுவலி இன்னைக்கு நான் பிளான் பண்ணிருந்தேன் இன்னைக்கு வந்து 3rd சாப்டர் வந்து முடிஞ்சிடும் ஜாஸ்தி ஸ்லைட்ஸ் இல்ல அப்ப நான் சரி இன்னைக்கு ஒரு பஜன் ஒரு சாப்டர் முடிஞ்சா பஜன் பாடலாம் ஒரு பஜன் பாட்டு அப்ப மொத்தம் 18 பஜன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும் செல்வி மாதாஜி வந்துட்டாங்க செல்வி மாதாஜி நெட்டு போய் வர்றது அப்படின்னு கிருஷ்ணருக்கே பொறுக்கல என்னோட பாட்டு பாடுற வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டான் நெட் எல்லாம் சரி பண்ணிட்டான் சூப்பர் மாதாஜி பத்மா மாதாஜி சூப்பர் நாளைக்கு செல்வி மாதாஜி அனு மாதாஜி ரொம்ப நல்லா பாடினாங்க மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ் நீங்க சொல்லி கொடுங்க மாதாஜி நாங்க கத்துக்குறோம் நான் என்ன சொன்னேன்னா ஒரு சாப்டர் முடிஞ்ச அப்புறம் நம்ம ஒரு பாட்டு நம்ம இப்ப இதுக்கு முன்னாடி எவ்வளவு எடுத்துட்டோம் 2 பாட்டு எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா நம்ம கிளாஸ்ல இன்னைக்கு 3rd சாப்டர் முடியும் போது ஒரு பாட்டு எடுக்கலாம் அப்படிதான் பிளான் பண்ணிருந்தேன்
இல்ல ஒரு பாட்டு தான் எடுத்திருக்கேன், 2 பாட்டு எடுக்கல. அப்ப இந்த 2 பாக்கி. அதான் இது ஒண்ணு எடுத்து இப்ப மாதாஜி பாடினாலே அது ஒண்ணு இருக்கட்டும், அண்ட் எக்ஸ்ட்ரா ஒன்று பாடு. ஓகே, அப்ப ஒண்ணுதான் பாடிருக்கேன். ஓகே ஓகே. அப்படி நான் நினைச்சேன் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி பண்ணலாம், ஒரு பிளான் பண்ணிக்கலாம். அப்ப 18 பாட்டு அட்லீஸ்ட் இந்த கிளாஸ்ல வருது. அப்ப நம்ம வந்து 10 ஆஃபென்ஸ் இன்னைக்கு படிச்சுடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஐ ஹேட் ஆல் தட் பிளான். பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நெட் ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றாங்க, பார்க்கலாம். என்னாச்சு மாதாஜி? அனு மாதாஜி லேட்டா வந்தீங்க. எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம். இல்ல மேம், சாரி மேம், ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்களா, அதனால தான் இப்பதான் போனாங்க. எனக்கே வந்து ஐ ஹேட் an important டிஸ்கஷன். எனக்கு ஜாயின் பண்ண லேட் ஆயிடுது. மெசேஜ் கூட பண்ண முடியல. நோட டைமா பார்த்துட்டு இப்ப முடியும் சொல்லிட்டு பண்ணீங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். சாரி மேம். சாரி பத்மா மேம். சாரி ஜெயஸ்ரீ மேம். டோன்ட் ஃபீல் சாரி என்றால் மாதாஜி. சாரி எல்லாம் சொல்லாதீங்க அனு மாதாஜி. நாங்க தேடிட்டு இருந்தோம், நானும் ஜெயஸ்ரீ மாதாஜி. அனு மாதாஜி வந்துருவாங்களே, ஸ்டாண்ட் பண்ணலையே. நாங்கதான் ஸ்டாண்ட் பண்ணோம், நாங்க முடிச்சிட்டோம். நோ ப்ராப்ளம். நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் மேம். இட்ஸ் ஓகே, நாளைக்கு கண்டினியூ பண்ணிடுறேன் மேம். இது வந்து பெரிய இது எல்லாமே கம்ஃபர்டபுள் டைமிங், கம்ஃபர்டபுளா தான் நம்ம போகணும். ஹரே கிருஷ்ணா. இன்னும் பேசினல, சாரி, நான் இன்னும் பேசினே இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு சாண்ட் பண்ணிடுறேன் மேம். எஸ், நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. இல்ல, நான் சூப்பர்பா இருக்கேன். நம்ம கிளாஸ் இஸ் கோயிங் ஆன் வெரி வெல். ஓகே, நம்ம இதுல நோ 2:30 கரெக்ட், 3:30ல நிறுத்தினோம். ஓகே, நம்ம பிராணத்தி பேர் ஆரம்பிக்கணும். 1 மினிட் பிராணத்தி ஆரம்பிச்சு. கிருஷ்ணா. பாமி மாதாஜி இன்னைக்கு எல்லாருக்குமே லேட். ஹரே கிருஷ்ணா. இந்த டே நோ கிருஷ்ணர் அப்படி வச்சிருக்காரு. எல்லாமே அவர் நிமித்தம். அவர் எப்படி சொல்றாரோ அப்படிதான் நம்மளால மூவ் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம், எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து L2 வகுப்பு. நம்ம ரொம்ப கேஷுவலா இந்த இதை எடுத்துன்னு போலாம். அதுக்குள்ள 3 சாப்டர் முடிஞ்சாலும் எனக்கே அதிசயமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து 4 நாள் எடுக்கணும் இல்லையா, அதனால சீக்கிரம் முடிஞ்சிடும். ஐ திங்க் இந்த 2 months வில் பினிஷ் மாதாஜி. 2 months எவ்வளவு, 8 வாரத்தையே முடிச்சிருவோம். 18 வாரம் போட்டிருக்கேனே, 8 வாரத்துல முடிஞ்சிடும் நம்மளுடைய L2. L3 போயிடுவோம் நீங்கள்லாம். வெரி குட் சார். நம்ம இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதெல்லாம் பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. உங்களோட கிளாஸ் அட்டன் பண்ணி, இந்த இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு இல்லாம, வேற தொல்லைகளும் இல்லாம, நமக்கு உடம்பும் நல்லா இருந்து, இதெல்லாம் உங்களை நினைத்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதுதான் வேண்டிக்கணும். தானே சார். நமக்கு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் 3 வாட்டி சொல்றேன், நீங்க மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், பிராணத்தி வந்து எப்பவுமே அனு மாதாஜி ஆரம்பிப்பா. இன்னைக்கு வந்து கீழே போலாம். இது பத்மா மாதாஜி, இல்ல ஜெயஸ்ரீ மாதாஜி, சாரி, ஜெயஸ்ரீ மாதாஜி, அப்புறம் பத்மா மாதாஜி, பாமினி மாதாஜி, அனு மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஓம் நமோ ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देहं श्रीगुरो. பத்மா மாதாஜி சொன்னீங்க. பத்மா மாதாஜி. ஓகே மாதாஜி. வந்தே அகம் ஸ்ரீ. பத்மா, நேத்திக்கு நீங்க இது படிச்சோம் இல்லையா? எப்பவுமே உங்களுக்கு ஆமா மாதாஜி, நேத்திக்கு. அப்ப வெயிட் பண்ணுங்க. பாமினி மாதாஜி தெரியும் இல்லையா மாதாஜி? நீங்க படிங்க. எல்லாருக்கும் டிஃப்ரெண்டா வரும். படிங்க. ஹரே கிருஷ்ணா. வந்தே ஸ்ரீ குரு வைஷ்ணவ ஸ்ரீ ரூப சாத்விகம் சஹகண ரகுநாத விதந்தம் தம்ச ஜீவம் தாத்வைதம் சாவதூர்ண பரிஜன சகிதம் கிருஷ்ணன் சைதன்ய தேவம் ராதா கிருஷ்ண பாத சஹகண லலிதா श्री विशाल हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगन्नाथ गोपेश गोपिका
ஹரிப்பிரியே. இப்ப மாதாஜி பத்மா மாதாஜி படிங்க. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச. ஒரு பதிதானாம் நிமிஷம் மாதாஜி, இது ஸ்கிரீன் போயிடுச்சு மாதாஜி, ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், மாதாஜி. ரிப்பீட் பண்ணுங்க. பதிதானாம் அது வந்துருச்சு. படி. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய க்ரோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ணா பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரதுஷே நமः. மாதாஜி அனு மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அனு மாதாஜி பிஸியா இருக்கேடா? குரவேல இருந்து அது படிங்க. குரவே கௌரச்சந்திராய. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலாய கிருஷ்ணாய கிருஷ்ணாய பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்ணதாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்ரீ சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பச்சாரணே நிர்விஷ்ட சன்யாவாதி பாஷ்சாத்ய தேசதாரே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து பகவத்கீதா 3வது சாப்டரோட எண்ட் பாட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, அது கீழே புஷ் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. I think we were here. இங்க 30 வரைக்கும் முடிச்சிடணும். கரெக்ட். 29க்கு அப்புறம் 30 முடிச்சோம். அந்த 30ல இருந்து நம்ம இங்க ஆரம்பிக்கலாம். மயி சர்வாணி ஸ்லைட் ஷோ. மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்ம சேதசா நிராசீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதஜ்வரஹ. எனவே அர்ஜுனா, என்னை பற்றி முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகளின்றி உண்மை உணர்வையும் மனத்தளர்ச்சியும் கைவிட்டு பொருந்துவாயாக. நம்ம வந்து இப்போ எல்லாமே பகவான் பார்த்துப்பார், அந்த ஒரு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா நம்ம வந்து மனத்தளர்ச்சி வராது, நமக்கு சந்தேகம் வராது, பயம் இருக்காது. மெயினா என்னன்னா, இப்ப நம்ம ஒரு காரியம் பண்றோம்னா முடியுமா முடியாதா, ஒரு கல்யாணம் வச்சுட்டு இருக்கோம், இல்ல ஒரு வீடுதான் வாங்குறோம், இல்ல ஏதோ ஒரு இது ஒரு இம்பார்ட்டன்ட் இது நான் ரொம்ப நாளா பிளான் பண்ணி இது இன்னைக்கு பண்ண போறேன், எவ்வளவு டென்ஷன் இருக்கும். ஏன்னா we think I am going to do it, I will do it, இது என்னால நல்லா முடியணுமே, ரொம்ப டென்ஷன் இருக்கும். என்ன பண்ணோம், பகவான் என்ன சொல்றார், அர்ஜுனாக்கு சொன்னா போல இட் இஸ் அப்ளிகபிள் டு அஸ் ஆல்சோ. நம்மளும் வந்து எந்த வேலையை எடுத்துனாலும் சரி பகவான் பேர்ல பாரத்து போடணும். அவர் தான் நம்மளை செய்ய வைக்கிற, அவர் சொன்னதுனால்தான் நம்ம பண்றோம். இன்னைக்கு இந்த கிளாஸ் இன்னைக்கு எல்லாருக்குமே லேட்டா தான் வந்தோம். இது எல்லாமே அவரோட செயல் தான். அந்த மாதிரி பண்ணதுனால நீ நல்லா ஸ்மூத்தா மாதாஜியோட பாட்டு கேட்கணும்னு எனக்கு இருந்தது. இல்லாட்டா நான் ஒழுங்கா கிளாஸ் தான் ஒழுங்கா பண்ணிருப்போம். மாதாஜி பாடுறது தெரிஞ்சுக்காது. இன்னைக்கு கிருஷ்ணர் அதை பண்ண வச்சுட்டார் நம்ம. சோ அதுவும் அவருடைய கிருபை தான். நமக்கு ஒரு காரியம் நல்லா நடக்கலைனாலும் நம்ம நினைக்கிறது நடக்கலை, ஆனா பகவான் வேற வழியில இன்னும் பெஸ்டா பண்ண வச்சிருக்காரு. அந்த ஆங்கிள் பார்த்தா இதாகும். அதனாலதான் நம்ம வந்து பகவான் பேர்ல பார்த்து போகணும். இப்ப நம்ம எப்பவுமே குழந்தைகளா பிஹேவ் பண்ணணும். நமக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணும்போதுதான் ஐயோ முடியலையே, முடியுமா, நான் நினைச்சா போல முடியலையே, அதனால நம்ம வந்து பதற்றம், அப்புறம் அதனால ஒரு இது ஒரு வருத்தம் எல்லாம் வரும்.
இதுதான் பகவான் நிமித்தம், பகவான் இப்படிதான் பண்ணணும்னு அவர் விதிச்சிருக்காங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணாம இருக்கணுமா? இல்லை, நம்ம ட்ரை பண்றது பண்ணணும். 100% we should put our efforts. அதான் சொல்லியிருக்கேன். அதனால எல்லாமே எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகள் இன்றி உரிமை உணர்வு. உரிமைனா நான் யூ ஓன் தட் திங் இல்லையா? நான் பண்றேன்னா ஓனர்ஷிப், ஐ எம் டேக்கிங் த ஓனர்ஷிப். இப்ப நம்ம கம்பெனிலேயே வேலைக்கு போறோம்னா அந்த கம்பெனியில் நிறைய இது வரும், லாஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும். தேர் நாட் கன்சர்ன்ட். நம்ம எப்படி இருக்கோம், நான் எனக்கு என்னப்பா, நான் 8 hours 9 hours ஜாப் பண்றேன், மாச கடைசி ஆனா எனக்கு சம்பளம் வரும், 7ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ எனக்கு சம்பளம் போட்டு கொடுப்பான். ஐ எம் கன்சர்ன் வித் தட். அவனுக்கு வித்து போனா என்ன, இல்ல அந்த மெஷின் எல்லாம் ரிப்பேர் ஆனா என்ன, அவனுக்கு ப்ரொடக்ஷன் ஆலைனா என்ன, இல்ல சேல்ஸ் டீம் ஒர்க் பண்ணலன்னா என்ன, வி ஆர் நாட் கன்சர்ன். ஓ இல்லையா, ஓஹோ அப்படியா, ஆமா ஆமா ரொம்ப சேட் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி அந்த மாதிரி சொல்லுமே தவிர we are not actually concerned. ஏன்னா அது யாருடைய கம்பெனி, நம்ம கம்பெனி இல்லையே. அதே போலதான் நம்ம எல்லா விஷயத்தையும் எப்படி இருக்கணும்னா இது எல்லாமே பகவானுடைய இதுதான். நத்திங் இஸ் அவர்ஸ். அப்ப அந்த உரிமை உணர்வை நம்ம வந்து எடுத்துக்கூடாது. என்னுடையது, நம்மளுடையது, நான் பண்றேன் அந்த மாதிரி எடுத்தனாதான் அந்த டென்ஷன் எல்லாம் வரும். அது எல்லாமே விட்டுடும் அப்படிங்கிற மனத்தளர்ச்சி. அதனாலதான் மனத்தளர்ச்சி. அர்ஜுனா என்ன பண்றாரு, என்னுடைய குருவை நான் கொல்ல போறேன், என்னுடைய தாத்தாவை நான் கொல்ல விடுவேன், என்னோட கசன் அப்படி எப்படி நினைக்கிறான். அதெல்லாம் விட்டுடும். இதோடைய பலனை வந்து என்கிட்ட விட்டுடும். நமக்கு எப்படி இறக்க போறது நிச்சயம். 10வது சாப்டர்ல வரும்போது பார்க்கணும். அவர் எல்லாமே காட்டி தருவார். பாரு பாரு எல்லாரும் அறியறாங்க பாரு, ஏன்னா ஃபியூச்சர் காட்டி தரார். எல்லாம் இருக்காங்க முன்னாடி, இன்னும் ஃபியூ டேஸ்ல எல்லாரும் வாய்க்குள்ள நுழையிறா. எல்லாம் என்ன பல்லுக்கு இடையில எல்லாம் போய் சிக்கி இது பண்ணி அவங்கள இறக்கதான் போறாங்க. சோ அதெல்லாமும் காட்டி கொடுப்பாரு. சோ அதனால நீ வந்து அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதே, நீ உனக்கு என்ன வேலையோட அதை ஒழுங்கா நீ பண்ண அவ்வளவுதான். அதனால அதெல்லாம் கைவிட்டு போரிடுவாயாக. இதான் நேற்றுக்கு பார்த்தோம். ஓகே, பர்பஸ் ஆஃப் பகவத்கீதா. பகவத்கீதை நோக்கம் என்ன, இதெல்லாம் பண்ணவே இல்லை. சரண்டரிங் ஆல் யுவர் ஒர்க் அன்டு மீ. எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சுடு. இப்ப நம்ம பசங்களை, நம்ம வீட்டுல ஏதாவது பசங்களை எல்லாம் வளர்த்துறோம்னா அவ அப்படிதான் இருக்கா இல்லையா? அவ வெரி யங், ரொம்ப ஒரு 15 இயர்ஸ்க்குள்ள இருந்ததுன்னா சமைக்க மாட்டா, நம்மள நம்பின்னு தான் இருப்பா. நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை ஒழுங்கா சாப்பிடுவா. கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா இருக்கும் சில குழந்தைகள், ரொம்ப சாப்பாடு பிரியர்கள். இல்லாட்டா நம்ம வைக்கிற சட்டம் தான், இன்னைக்கு எனக்கு முடியலப்பா, இன்னைக்கு ரசம் சுட்ட பப்படானா அதுதான் சாப்பிடுவான். அந்த மாதிரி குழந்தைகளா இருக்கட்டும். அப்ப என்னது, we will not take any ownership. அம்மா அப்பா என்ன சமைக்கிறாங்களோ அதான் நம்ம சாப்பிடறோம். குழந்தைகளா இருக்கிற போல இல்ல, அம்மா கையை பிடிச்சும் கூட்டின்னு போவா குழந்தைகள் எல்லாம். அந்த அம்மா கையை பிடிச்சவங்களோட அது மாட்டுக்கு இப்படி பாராக்கு பார்த்தும் போகும். அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. ஐயோ லெஃப்ட் பார்க்கணும், ரைட் பார்க்கணும், ஒழுங்கா பார்த்துன்னு கிராஸ் பண்ண அதுக்கு டென்ஷன் இல்லை. ஏன்னா அம்மா தான் பிடிச்சிருக்காங்க. அதான் நான் சொன்ன போல அந்த வண்டியில போறோம், நம்ம வண்டியில போகும்போது டிரைவரோட இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீ நல்லா தூங்கினா இல்லையப்பா, ராத்திரி எல்லாம் தூங்கினியா, பகல்ல ஒரு நாள் ஒழுங்கா ஓட்ட முடியலையா, வண்டி ஒன்றும் ஆக்சிடென்ட் ஆகுது, இதெல்லாம் கார்லாம் ஒழுங்கா வச்சுருக்கேன், எல்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டோம். நம்ம பெரிய இந்த என்னது ஃபிளைட்டா இருக்கட்டும் இல்ல ஃபுல் ட்ரெயின், அதெல்லாம் நம்ம கேட்டுதான் இருக்க போறோம். ஏதோ நம்ம சீட்டு கிடைச்சதா நிம்மதியா தூங்கினோமா, ராத்திரி எல்லாம் நல்லா தூங்குவோம், காலையில பார்த்தா வேற ஸ்டேஷன்லாம் வந்திருக்கும். அப்படி போறோம். அந்த மாதிரி இருக்கணும், நம்ம லைஃப்லயும் அந்த மாதிரி எடுத்து நடக்கணும். ஸோ எவ்ரிதிங் சரண்டர் அன்டு தி லார்ட். உங்கள் எல்லா வேலைகளையும் என்னிடம் ஒப்படையுங்கள். அப்புறம் என்ன சொல்றார் இங்க வந்துட்டா, வித் ஃபுல் நாலேஜ் ஆஃப் மீ. பகவான் எல்லாமே பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சிருந்தேன். நாட் தட் அவர்கிட்ட விட்டுட்டு அவர் என்னதான் பண்ண போறாரோ அப்படின்னா, ஏன்னா நடுத்துறையில நிற்க போறேன், அவர் என்னதான் பண்ண, அப்படிலாம் இல்லாம அவர் எனக்கு நல்லதுதான் பண்ணுவார். பிகாஸ் ஐ எம் இஸ் டிவோட்டி. நான் அவருடைய டிவோட்டியா இருக்கிறதுனால என்ன அவ்வளவு சீக்கிரம் அவர் வந்து கைவிட மாட்டார், அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கும். சோ என்னை பற்றி முழு அறிவோடு, வித்தவுட் டிசைர் ஃபார் ப்ராஃபிட். நம்ம எதிர்பார்க்கணும் ஒரு ப்ராஃபிட். நம்ம வந்து ஒரு சப்போஸ் ஒரு பிசினஸ் பண்றோம், எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வரணும்னு அவர் நிறைய கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றாரு. ஆனா நம்ம ஏதோ கொஞ்சம் ப்ராஃபிட் ஆசைப்படணும், அப்படி இல்லையா? அது எப்போ கொடுக்கணும், என்ன எவ்வளவு கொடுக்கணும் அவருக்கு தெரியும். நம்ம பண்ற எஃபர்ட் போட்டுட்டே இருக்கணும். பட் டோன்ட் ஹேவ் எனி டிசைர் டு ஹேவ், எனக்கு இவ்வளவு வேணும் இப்ப வேணும், அந்த இது வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. வித்தவுட் டிசைர் ஃபார் ப்ராஃபிட்னா எதிர்பார்க்க லாப ஆசைகள் இல்லாமல். அப்படின்றது வித் நோ கிளைம் ஆஃப் ப்ராப்ரைட்டர்ஷிப். நான் பண்றேன் என்னுடைய வேலை, இதுக்கு என்னுடைய வேலைக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த மாதிரி நம்ம வந்து ஓனர்ஷிப், உரிமையாளர் உரிமை கோராமல். ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி ஃபைட். அப்படின்னா சோம்பல் சண்டையில இருந்து விடுதலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? லெத்தார்ஜின்னா சோம்பல் தான். சோம்பல் ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி. முன்னாடி இதுல போகலையே, அப்படி சோம்பல் சண்டையில இருந்து வேண்டாம் விருப்பமா அப்படியா தெரியல, ஐ டோன்ட் நோ. ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி ஃபைட். யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா? லெத்தார்ஜி ஃபைட், சோம்பல் இல்லாமல் சண்டையிடு, சோம்பல் சண்டையிலிருந்து விடுதலை அப்படின்னா என்ன அர்த்தம்? சோம்பல் சண்டை ஆயிடும், பார்க்கலாம் வரும், அப்படியே ஐடியாலாம் வரும். ஓகே, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அனெக்டோட்ஸ் தான் போட்டுட்டே இருக்காவா. பட் ஆக்சுவல் மீனிங் நம்ம இங்க படிச்சு விடுறோம். இருந்தாலும் யாரும் இந்த பிபிடி பண்ணினோம், யார் பண்ணாங்களோ அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால நம்ம அதை திரும்பி படிக்கணும். அப்புறம் இது மாதாஜி படிக்கணும்.
நீங்க உங்க இதுல யாரோ படிக்கணும் உங்களுக்கு விருப்பம் இருந்தனாலும் படிக்கலாம், இல்லாட்டா நாங்க படிச்சிருக்கோம். மாதாஜி படிக்கும். ஏமே மதமிதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவாः ஸ்ரத்தாவந்தோ அனசூயந்தோ முச்யந்தே தே அபிகர்மபிः. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, லெத்தார்ஜினா ஏனோ தானோ என்னது? இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல சொன்னேன் இல்லையா, லெத்தார்ஜி போட்டிருக்கா இல்லையா ஒரு இதுல, ஏனோ தானோன்னு பண்றதா? ஏனோ தானோ பண்றேன். ஏனோ தானோ சோம்பல் சண்டையில இருந்து ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது, பகவான் பண்ணணும். பர்பெக்ட்ல கொடுத்திருக்கா மாதாஜி, பாக்கலாம். ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. ஓகே, இப்ப இதுல என்ன கொடுத்திருக்காரு? யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின் படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன், பொறாமை என்னது பகவான் என்ன இப்ப பொறாமைனா ஆக்சுவலி எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து நான் பகவத்கீதை படிக்கும்போது இந்த பொறாமை பொறாமை பகவான் நம்ம எப்படி பொறாமை இருக்க முடியும்? பகவான் இது ஹையர் ஸ்டேஜ்ல இருக்காரு இல்லையா, அவருக்கு நம்ம எப்படி பொறாமை இருக்க முடியும்? மெயினா பொறாமை என்ன அர்த்தம்னா நம்பிக்கை இல்லாம அவர் பண்ணுவார்னு சொல்றா, என்ன நம்பிக்கை பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஃபெய்த் இருக்காது இல்லையா, அப்படி. அப்ப அவரை வந்து மட்டமா நினைக்கிறோம், பகவான் வந்து பண்ணுவாரா மாட்டாரான்னு நமக்கே சந்தேகம். அப்ப அவரை வந்து ஃபெய்த் இல்லாம நம்ம வந்து மட்டமா நினைக்கிறோம். அப்படி இல்லாம அப்படி நான் நினைச்சுட்டு இருக்கேன் பொறாம இல்லாட்ட சாதாரணமா யார பொறாமப்படுவோம்? நம்ம ஈக்குவல் ஸ்டேட்ல இருக்கிறவா, ஈக்குவல் நம்ம ஏஜ் குரூப் நம்ம லெவல்ல இருக்கிறவாட்டு நம்ம பொறாமப்படாதே, அவ அதை வாங்கிட்டான் நம்ம இன்னும் வாங்கல, அவளுக்கு இவ்வளவு மார்க் வந்துருச்சு நமக்கு வரல, அவளுக்கு இவ்வளவு பதவி கிடைச்சது வரலன்னு நம்ம லெவல்ல வளர்தான் நம்ம கம்பேர் பண்ணுவோம். பகவானை போயிட்டு நம்ம பொறாமப்படுவோமான? Then I took it in this sense, நம்ம வந்து பகவானுக்கு தகுதி இல்லாம நம்ம வந்து அவரை நம்பிட்டு பண்ணணும், அதெல்லாம் நடக்குமா? என்ன இல்ல நான் தான் முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாம இருக்கணும். யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர் பண்ணுவரா மாட்டாங்கன்னு சந்தேகம் இல்லாம டோட்டல் he will definitely do and best கொடுப்பாரு. நான் என்னவோ சின்னது நினைக்கிறேன், ஐயோ இது கொடுப்பாருன்னு, அவர் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம கிள்ளி கேட்க பாக்குறோம், அவர் வந்து அள்ளியே கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா இருக்காரு. ஏன்னா அவர் அந்த மாதிரி கிருஷ்ணர் அப்படிதான். கிருஷ்ணருடைய பக்தர் ஒரு ஸ்டோரி நம்ம பார்க்கலாம் பாகவதத்துல. கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்தா, ஓஹோ நீ என்ன இது பண்றியா இவ்வளவு பண்றியா, நான் உனக்கு அள்ளி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து he is waiting to serve us back. We are supposed to serve him. அவர் ராஜா மாதிரி உட்காந்து பண்ணு அப்படி எல்லாம் கிடையாது. ஐயோ நீ எனக்கு சர்வ் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி பிரதிபலன் கொடுக்குறாரு. அது ஒரு ஸ்லோகமே இருக்கு, ஐ டோன்ட் நோ விச் சாப்டர். யாரெல்லாம் எனக்கு இந்த மாதிரி சேவை பண்றாங்களோ அதே போல நான் வந்து பிரதிபலன், அதே போல வந்து நான் வந்து ஈக்குவல். அப்ப வந்து பகவான் அப்ப பாரபட்சம் காட்டுறாரான்னு அந்த இது கொஸ்டின் வரும். பகவான் பாரபட்சம் வந்து சாதாரணமா அவர் யாரையும் வந்து பார்ஷல் பண்ண மாட்டார். ஆனா பக்தர்கள் இடையில அவர் பார்ஷல் பண்ணுவார். ஏன்னா பார்ஷாலிட்டி ஏன் பண்றாருன்னா, ஒரு பக்தன் வந்து சும்மா பேரளவுல என்ன ஹரே கிருஷ்ணா பண்ணிட்டு போயிட்டே இருக்கு, இன்னொரு வந்து எல்லாம் மனசிருத்தி ஒரு 16 ரவுண்டு காத்தால பகவான் பக்தி பண்றா எல்லாம் பண்றா, ஏன் அந்த பக்தனுக்கு ஏன் அவர் வந்து அருள மாட்டார்? அப்போ அவருக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். சோ இது நடக்கிறதுதான். சோ அந்த மாதிரி so he is partial towards his devotees. டிவோட்டிக்கு தமிழ்ல வந்து அவர் பார்ஷல் பண்ணவே தவிர otherwise he is not partial at all. சோ யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் பலநோக்கு செயல்களின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். அப்ப என்னது, பகவான் பேர்ல நம்ம இதெல்லாம் பகவான் பேர்ல பாரத போட்டு எல்லாம் பண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு இன் ஜெனரல் பீப்புள் டாக் லைக் தட். இப்ப நம்மளுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்தாதான் அந்த மாதிரி பண்ண முடியும். நம்பிக்கை பகவான் பேர்ல இல்லைன்னா ஐயோ சொல்றது ஈஸி தான் என்னால முடியுமா அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி இல்லாம பயம் இருக்கக்கூடாது. பகவான் நம்மள கண்டிப்பா பார்த்துப்பார். எஸ் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, தாராளமா. தேங்க்யூ மாதாஜி, படிங்க. ஏத்வேதத் அப்யசூயந்தோ நானுதிஷ்டந்தி மே மதம் சர்வஜ்ஞான விமூఢாம் தான் வித்தி நஷ்டான் சேதசஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன படிக்கணும்னா இந்த சர்வால இருந்து ஸ்தான் வரைக்கும் படிச்சிடணும். இந்த ஸ்தான கீழே கொண்டு வராங்க. ஏன்னா கரெக்டா இந்த சர்வ ஞான விமூடாம் ஸ்தான் அது வரைக்கும் நின்னுட்டு வித்தி நஷ்டான். ஓகே மாதாஜி. நல்லா படிச்சாள் மாதாஜி. அப்ப ஏன் இவ்வளவு நாளா படிக்கல? ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சாளே. நல்ல நீங்க ஃபாஸ்டா படிக்கிறீங்க. நாங்க 18 டேஸ்ல எல்லாருமே படிப்போம் மாதாஜி. ஆக்சுவலா நீங்க ஃபாஸ்டா போறதா நானும் இல்ல மாதாஜி, நானே எல்லாம் தடுமாறி தான் படிக்கிறேன். பார்த்தா இல்லையா, அதெல்லாம் வந்து சாதா எப்பவும் படிக்கிற ஸ்லோகம் எல்லாம் கிடையாது. அனு மாதாஜி நாங்க எல்லாருமே படிப்போம் மாதாஜி. அந்த 18 டேஸ்ல படிச்சோம் மாதாஜி. ஆனா கொஞ்சம் டிக்கி படிப்போம்.
படிங்க எல்லாருமே. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தெரியுமோ படிங்க, இல்ல சில பேருக்கு ஓகே சரியா மாதாஜி. வராதப்போ டேக் யுவர் ஓன் டைம் அப்படின்னு தாராளமா படிக்கலாம். நல்லா படிச்சாங்க ஓகே மாதாஜி. ஓகே. ஆனால் ஓகே யார் மாதாஜி. ஒருவன் பொறாமையினால், இல்லை அதை எப்படி நான் நம்ப முடியும், பகவானை தலை அவ்வளவு தரம் இல்லை, பகவானால் பண்ண முடியாது. ஆனா நீ எல்லாம் சொல்றப்பல எல்லாம் முடியாது, அப்படியெல்லாம் விட்டுட முடியுமா என்ன? அதெல்லாம் முடியாது, நான் தான் எல்லாம் பண்ணி ஆனோம், எப்படி பகவான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எல்லாம் விட முடியும்? அப்ப எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதுதான் பொறாமை. சோ யாரெல்லாம் எவன் ஒருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து, இதெல்லாம் இப்ப பகவான் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் அவமதித்துன்னா என்ன அர்த்தம்? கேட்காம இல்ல அதெல்லாம் முடியாதுப்பா, நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அந்த மாதிரி அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எவ்வித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவம் அடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டம் அடைந்தவனாக கருதப்படுகிறான். இந்த ஒரு எக்ஸாம்பிள் எப்படி காட்டியிருக்கா, கண்ணை கட்டின்னு நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் போவேன், இல்ல அங்க போக கூடாது அப்படின்னு. இல்ல நீ யாரு சொல்றதுக்கு, கண் கட்டினா நாட் லிட்டரலி கண் கட்டியது, இக்னோரன்ஸ் இருக்கான் அப்படின்னு. இக்னோரன்ஸ்ல he feels whatever he thinks is right. இன்னும் போக போக உனக்கு அது நஷ்டம் ஆகும் அப்படின்னா, இல்ல எனக்கு தெரியும் அது ஒன்னும் ஆகாதுன்னு போறவன் வீழ்ச்சிதான் அடையும். சோ இது மாதிரி பகவான் கொடுத்த பின்பற்றோம்னாக்கா நமக்கு எல்லாம் நல்லது வரும். இல்ல அதை தவிர்த்துட்டோம்னாக்கா நமக்கு பக்குவம் அடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலையும் நஷ்டமடைந்ததாக கருதப்படுமா. எஸ் மாதாஜி படிங்க. நீங்களும் இந்த பத்மா மாதாஜி அண்ட் நடுவில் யாரு படிச்சாலும் பரவாயில்ல, படிங்க. संश्रेष्ठते स्वस्याः प्रकृतेर्ज्ञानवानपि प्रकृतिं यान्ति भूतानि निग्रह किं करिष्यति. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையே பின்பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் போட்டிருக்கு, அது ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றான். அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்லோகம் நேர்த்தி பார்த்தோம். ஆத்மா என்ன நினைக்கிறது, நான் தான் பண்றேன், நீ கிளாஸ் வந்துட்டேன், இன்னைக்கு அந்த மாதாஜி செல்வி மாதாஜி வந்துட்டாங்க இல்லையா, என்னோட மாதாஜி பத்தியா என்னால வர முடியலையே, நெட்டு சரியில்லையே, இல்ல இல்லையா மாதாஜி ஷி மஸ்ட் பி திங்கிங் பத்தியா என்னால வர முடியலையே, என்னால பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தனியா நோந்துப்பா. ஐயோ இந்த மாதிரி நெட் இருக்கே, நெட் ஒர்க் பண்ணலையே அப்படின்னு. இட் இஸ் நாட் லைக் தட். இது நெட் ஓகே இஸ் ஒன் ஆஃப் த ரீசன், பட் நமக்கே இன்னைக்கு போக முடியல அப்படின்னா பிகாஸ் ஆஃப் அதர் ரீசன். இட் இஸ் நாட் த ஆத்மாவோட காரணம் கிடையாது. அது தமோ குணம், ரஜோ குணம், சத்துவகுணம், இந்த குணங்கள் இருக்கே, அதுதான் நம்மள பண்ண வைக்கிறது. எந்த செயலா இருக்கும், நல்ல செயலா இருக்கணும், தீய செயலும் அதுதான். அப்கோர்ஸ் வி ஹேவ் இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸால கொஞ்சம் ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் ஃப்ரீடமும் பகவான் கொடுத்திருக்காரு. பட் நம்ம மந்த புத்தியா அதை இழுக்கிறது, சத்துவகுணம் இருக்கிறது தமகுணம் இருக்கிறது போனேன், ரஜகுணம் இருக்கிறது போனேன், அந்த மாதிரி இல்லாம நமக்கு தெரியும் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி எது நல்லது. இப்ப நம்ம கிளாஸ் இருக்கு, எஸ் டயர்டு தான், சாப்பிடணும், இல்ல சாப்பிட்டு தூக்கம் தான் வருது, இருந்தாலும் இன்னைக்கு கிளாஸ் இருக்கு, அதை அட்டென்ட் பண்ண நம்ம இன்டெலிஜென்ஸ் will tell something. அப்ப அதை நம்ம பின்பற்றணும். அப்போ பட் எல்லா காரியத்துக்கும் நம்ம ஆத்மா என்ன நினைக்கிறது, நான் தான் பண்றேன், எல்லாமே நான் பண்றேன், அது கிடையாது. முக்குணங்கள் தான் அதுக்கு காரணம். ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையே பின்பற்றுவதால் இப்ப நம்ம we are all சார்ந்திருக்கோம். இட் இஸ் லைக் மேக்னெட் மேக்னெட் அயன் பார்ட்டிகல்ஸ் அட்ராக்ட் பண்ற போல ஒரு உடலை எடுத்துன்னு வந்ததுனால டெஃபினட்டா இந்த முக்குணங்களை நம்மள தாக்கிண்டே இருக்கும். சோ அந்த மாதிரி இயற்கையே நம்ம பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அப்போ அவருக்கும் அப்படிதான், நல்ல ஞானியா இருப்பார், அவருக்கும் அந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அவரையும் தாக்கும். பட் he will use his intelligence to become better. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம அந்த ஞானியும் கிடையாது, ரெண்டு கட்டான இருக்குமே, ஞானியார்த்து முயற்சி பண்றோம், அவ்வளவுதான். அப்போ நமக்கும் சரி, இல்ல பெரிய ஞானியா இருந்தாலும் அவருக்கும் இயற்கையின் கட்டளை அதுக்கடியில தான் தேர் ஆல் காட் அப் இன் தட் முக்குணங்கள். அவன் செயல்படுகின்றான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும்? இப்ப இது ஒண்ணுமே முடியாது, ஏன்னா முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனால ஒண்ணும் பண்ண முடியாது. பட் வி ஹேவ் லிட்டில் ஃப்ரீடம். நம்ம அது மைண்டை கண்ட்ரோல் பண்ணி we have to come out of it, transcend all these three modes and go to சுத்த சத்வநிலை. படிக்க நமக்கு புரியும். எஸ் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்ரு இதா மாதாஜி 34 என்ன மாதாஜி? ஓகே மாதாஜி. இந்திரியஸ்ய அர்த்தே ராஹத்வேஷௌ வியவஸ்திதௌ தயோர்நவசம் ஆஹஸ்யேத் தௌஹௌஸ்ஹயஸ்ய பரிபந்தினௌ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்ககிட்ட புக் இருந்தா அந்த புக்கையே பார்த்து படிங்க. சிலப்பெல்லாம் என்னன்னா நமக்கு நம்ம புக்கோட அந்த எழுத்து அதை பார்த்து நல்லா பிராக்டிஸ் ஆகும். இது நான் வேற ஃபாண்ட் எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, இதுக்கு நமக்கு ஏத்த போல இல்ல மாதாஜி. ஆக்சுவலா 18 daysல தமிழ் படிச்சு தமிழ் தான் இப்ப எனக்கு என்னமோ ஈஸியா இருக்க மாதிரி இருக்கு. வீட்டுல நான் வச்சிருக்கேன் மாதாஜி, இங்கிலீஷ் வச்சிருக்கேன், பகவத்கீதா அது. ஆனா இந்த 18 daysல தமிழ் படிச்சு
அதான் எந்த புக்கை பார்த்துங்களோ அந்த புக்கை எப்பவும் கையில வச்சுக்கோங்கிறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியா வரும், படிக்கிறதுக்கு ஈஸியா வரும். ஓகே மாதாஜி. ஓகே இல்ல ஏன்னா இந்த ஃபாண்ட் சொல்றேன், இந்த ஃபாண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் நான் எல்லாம் ஈக்குவலா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதே ஃபாண்ட் யூஸ் பண்ணிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருள்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அதான் இன்டெலிஜென்ஸ் சொன்னேன் இல்லையா, பண்ண முடியாது கிடையாது, இட் இஸ் டிஃபிகல்ட். ஆனா அதுக்குன்னு ஒரு இது என்னது, விதி, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம எப்படி கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒழுங்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகைய விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் இவன் விடக்கூடாது, ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகும். சோ இது தன்னுணர்வு இதுல இருக்கும்போது என்னதுனாக்கா, முக்குணங்களை தாக்காம இருக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேற இது இந்த முக்குணங்களை நம்ம தாக்கின்ற அந்த மாதிரி இருந்தோம், நமக்கு வேற அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணல, நம்ம அந்த முக்குணங்களையே ஒன்னொன்னு இருக்கிறது அந்த மாதிரி இருந்தோம்னா தன்னுணர்வு பெறது ரொம்ப கஷ்டம். ஸோ தன்னுணர்வு பெறணும்னா என்னது, அண்டர்ஸ்டாண்ட் இந்த முக்குணங்கள் தான் நம்மளை இழுக்கிறது. நோ, ஐ ஷுட் நாட் பி ஃபால் ப்ரே டு தோஸ் 3 மெட்டீரியல் மோட்ஸ். அதனால நான் என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பு அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு நான் யாரு, ஆஃப்டர் ஆல் ஆத்மா, அந்த மாதிரி ஒரு நிலையில இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பிலாசபியா இருக்கும். அது எப்படி எல்லாத்தையும் அப்ளை பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்துதான் நமக்கு புரியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாதான் புரியும். சோ இது நம்ம இது முக்குணங்கள் தான் நம்மளை பண்றது, பட் இதுல டிரான்சென்ட் பண்ண முடியும். அதுக்கு நம்மளோட இன்டெலிஜென்ஸ் தேவை. அப்ப நம்ம விருப்பு வெறுப்புல இருந்து விடுபட்டு தான் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும். விருப்பு வெறுப்புல எல்லாம் நம்ம சிக்கிட்டோம்னா அதெல்லாம் நமக்கு முன்னேறத்துக்குள்ள உள்ள தடை கற்கள் ஆகும். எஸ், இது நான் வேற எடுத்து போட்டிருக்கேன். இது லெவல் 1 குழந்தைகளோட கிளாஸ்ல இருந்து எடுத்து போட்டேன். இது ரொம்ப மாதாஜி படிங்க. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मा स्वनुष्ठिता स्वधर्मे निधनं श्रेयः परधर्मो भयावहः. ஸ்ரேயானா இப்போ இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஸ்ரேயான்னா ரொம்ப மாஸ்டரி. இதுல ஸ்வதர்மோ விகுணக, உங்க தர்மம். இப்போ ஒருத்தர் நல்லா பாடுற அப்படின்னா அந்த மாதாஜியோ பிரபுஜியோ நல்லா பாடதான் வரும். அவன் டிராயிங் பண்ணனா, இல்ல டிராயிங் எல்லாம் எனக்கு வராதுப்பா, நான் எப்படியோ போகும் பிரஷ், எப்படியோ போகுது. ஒருத்தர் நல்லா டிராயிங் பண்றேன்னா, நீ நல்லா டான்ஸ் ஆடுன்னு, அப்பப்பா எனக்கு தாத்தையெல்லாம் ஆட தெரியாது அப்படின்னு. நல்லா டான்ஸ் ஆடுறவனுக்கு பாட்டு தெரியாது. இந்த மாதிரிதான் ஸ்வதர்மம், எனக்குன்னு ஏதோ ஒரு பக்குவம் இருக்கு, அதுதான் நான் பண்ண முடியும். பட் நம்ம என்ன பண்றோம், எனக்கு பாடம் தெரியும், ஓ அந்த மாதிரி நல்லா ஸ்லோகம் படிக்கிறேன், நான் அதையும் பண்றேன். இந்த மாதிரி நல்லா டிராயிங் பண்றேன், ஆனா அதையும் பண்றேன். நல்லா குக்கிங் பண்றாங்களே, அப்ப நான் அந்த குக்கிங் பண்றேன். எல்லாருக்கும் எல்லாம் வராது, நமக்குன்னு ஒரு சொந்த ஒரு இது இருக்கும், ஸ்வதர்மம்னு இருக்கு. அதுல ஸ்ரேயனா என்னது, மாஸ்டர். பரதர்ம ஸ்வ அனுஷ்டிதா, வேறொருத்தனோட தர்மத்தை, பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஐடி கம்பெனில வேலை பண்றான், அவன் வினோசம் MBA என்னமோ படிச்சிருக்கான் ப்ரோக்ராம், அதுலதான் நல்ல சம்பளம். நம்ம படிச்சது ஏதோ படிப்பு, இல்ல நானும் அவன் மாதிரி ஐடில போனோம்னாக்க அந்த படிப்பு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம படிக்கல, நமக்கு இருக்கிறத வச்சுதான் நம்ம மேனேஜ் பண்ண முடியும். அவன் நல்லா படிச்சா மேபி வாட் எவர் இது லேர்ன்ட், நல்ல கம்பெனி கிடைச்சா அவன் வேலைக்கு போறான்னு இருக்கும். சோ எல்லாத்தையும் அவனுக்குன்னு ஸ்வதர்மம் இருக்கும். அதனால இன்னொருத்தா கூட நம்ம போட்டி போடக்கூடாது. ஸ்வதர்மே நிதனக ஸ்ரேய பரதர்மோ பயாவக, அதெல்லாம் நம்ம நிறுத்தணும். பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அதை ஒரு குற்றங்கள் இருக்கும், நம்ம ஒழுங்கா பண்ண மாட்டோம், ஆனா பண்ண பர்ஃபெக்ட் ஆயிடும். இல்ல இன்னொருத்தனோட வேலையை நான் நல்லா பண்ணி காட்டுறேன்னு அது அவசியமே இல்லை, அதெல்லாம் பாவ செயல் சொல்றேன். பிறருடைய பாதையை பற்றுதல் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அடைவதும் சிறந்ததாகும். இன்னும் ஒரு வேர்டு மிஸ் ஆயிருக்குன்னு சொன்னது, தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவடைவதும் சிறந்ததாகும். ஏதோ வேர்டு மிஸ் ஆயிருக்க மாட்டாச்சு உங்க புக்ல பார்த்து, நான் இதுல காப்பி பேஸ்ட் தான் பண்ணிருக்கேன். ஓகே, அப்போ இது நல்ல ஒரு பெஸ்ட் இந்த போட்டோ. இப்போ இப்ப கான்டெஸ்டன்ஸ் யாரெல்லாம், ஒரு மங்கி, ஒரு குரங்கு, பெங்குவின், ஆனை, ஒரு ஃபிஷ், அப்புறம் இது ஒரு டால்பின், ஒரு நாய். இவன் என்ன இது ஒரு காம்படிஷன் வைக்கிறான், யாரு முதல்ல மரம் ஏறுறாளோ அவதான் ஜெயிச்சாங்க. முடியுமா? யானைக்கு மரம் ஏற முடியாது, அது அப்படியே அலாக்க அப்படி தூக்கி மரத்தை எடுத்து அப்படி கிள்ளி எடுக்கிறவள் அது எடுத்துடும். ஃபிஷ்ஷுக்கு வெளியில வந்தாலும் செத்தே போயிடும். குரங்கு வேணா கொஞ்சம் அப்படியே ஓடி போய் செய்யும். இங்க காக்காவும் இருக்கு, காக்கா தான் ஃபர்ஸ்ட் போய் செய்யும். காம்படிஷன் இஸ் நாட், இப்ப எல்லாருக்கும் ஒரு தகுதி இருக்கே தவிர அந்த காம்படிஷன் வச்சு இந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது. அப்ப நமக்கு இப்ப குழந்தைகளுக்குலாம் ரொம்ப நான் சொல்லுவேன்,
எல்லாத்தையும் முன்னுக்கு வரணும். அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். நான் குழந்தைகள் டீச்சரா இருக்கேன்னு சொல்றேன், எல்லா காம்படிஷனும் ஜாயின் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்பா. அதெல்லாம் முடியாது இல்லையா? சரி, ஆனா ட்ரை பண்றாங்க அவங்க. பட் மார்க் போனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நான் அவங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ அதனால நம்ம வந்து நமக்கு எது வந்து நம்மளுடைய ஸ்வதர்மம், நமக்குன்னு ஒரு குணம் இருக்கும், அது மாத்திரம் நம்ம வந்து அதுல தேர்ச்சி பெற்ற, அதுல ஒரு சுமாரா பண்ணாலும் பரவாயில்ல, அதுல நம்ம தேர்ச்சி பெற்று அதை பர்ஃபெக்ஷன் பண்ணுமே தவிர பிற தர்மம், தட் இஸ் பிறரோடைய ஒரு இது இருக்கு, அதுல ஒரு அட்ராக்ஷன் ஆகி அவன் நல்லா பாடுறா, எனக்கும் பாடணும் என்ன பாட்டு பாடினாலும் நம்ம கவிதை குரல் தான் வருது, நான் என்ன பண்ண முடியும்? ஐ எம் நாட் மென்ட் ஃபார் தட்னு விட்டுடணும். தென் வாட் ஐ எம் குட் ஃபார்? மேபி நல்ல குக்கிங், மேபி வேற ஏதாவது இருக்கலாம், சம்திங் இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. ஒருத்தருக்கும் ஒரு குணங்கள் இருக்கும். சோ அந்த மாதிரி கடமையை செய்யும் பொழுது அழிவடைவதும் சிறந்தது. இது இங்கிலீஷ் பாக்குறேன். Destruction in the course of performing one's own duty is better than engaging in another's duty. To follow another's path is dangerous. இது வந்து முன்னூற்றாவது பாதை வந்து நம்ம பண்றது வந்து it is not good. அது ரொம்ப டேஞ்சரஸ். Yes, beware of greatest enemy. இப்ப அடுத்த டாபிக் வரப்போறோம். 36 43 எது நம்மளுடைய பெரிய எதிரி? நம்மளுடைய என்னது? லஸ்ட் அண்ட் ஆங்கர், காமம் மற்றும் கோபம் தான் நம்மளுடைய மகா பெரிய எதிரி. சோ தமிழ். அடுத்து அர்ஜுனன் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறான். உரை 3.34 கேட்ட பிறகு ஒருவர் உறுதியாக நினைக்கலாம், ஆம், இன்று முதல் நான் என் கடமையை சீராக செய்வேன், என் பற்றுதல்களையும் வெறுப்பையும் கட்டுப்படுத்துவேன். ரொம்ப ஓவர் இன்டெலிஜென்ஸ் இன் ஐ ரியலி லைக் இட், ஓ ஐ டோன்ட் லைக் இட், ரொம்ப ஹேட்டு, ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இல்லாம சுமாரா சமத்துவத்துல இருப்பேன், அந்த மாதிரி கட்டுப்படுத்துவேன், நான் சாஸ்திரப்படி மட்டுமே செயல்படுவேன், அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுட்டான். யாரு? அர்ஜுனன். அனுபவம் வாய்ந்த போதனைகள் கூறுகின்றன, இருப்பினும் அத்தகைய உடனடி உத்வேகங்கள் காலப்போக்கில் கடைபிடிக்க கடினமாக இருக்கலாம். அர்ஜுனன் யதார்த்தத்தை உணர்ந்து 3.36 பின்வரும் கேள்வியை கேட்கிறான். 36 என்னது? சக்தியால் ஈடுபடுவது போல், சக்திதான், ஆமா, சக்தியால் ஈடுபடுவது போல் விருப்பமில்லாமல் பாவ செயல்களுக்கு தூண்டப்படுவது எதனால்? நமக்கு வந்து சர்டன் திங்ஸ் பிடிக்க, எல்லாரும் தெரியும் இது பாவம், எல்லாம் தெரியும், இருந்தாலும் ஏன் அந்த பாவ செயலுக்கு வாட் மேக்ஸ் ஹிம், வாட் ஃபோர்சஸ் ஹிம் டு டூ ஒரு இது ஈவில் திங். தெரியும் திருடினா எனக்கு வந்து பிடிப்பட்டா இப்போ ஜெயில் தான் அப்படின்னு. அப்போ திருடு நிறைய நடக்கிறதே, கொலை பண்ணா ரொம்ப பகல் கொலையா எடுத்துப்போம், கொலையா எல்லாமே பகல் நேரத்தையும், முன்னால ராத்திரி தான் பண்ணுவான், மோமுடி எல்லாம் போட்டு. இப்பெல்லாம் அதே கூட இல்ல, எனக்கு பிடிக்கல ஆசிட் விட்டேரி, எனக்கு பிடிக்கல சதக்குன்னு போ, ரொம்ப காமனா எடுத்துப்போம். சிசிடிவி கேமரா இருக்கு, எல்லாருக்கும் மனுஷா போயிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த பகல்ல எனக்கு கோபம் வந்துடுத்து நான் பண்ணினேன் அப்படின்னு இருக்கவங்க, அவளுக்கு தெரியும் தண்டனை கிடைக்கும்னு. சோ அது ஏன் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறான், எதனால அந்த மாதிரி பண்றாங்க. சோ அர்ஜுனா கேட்கிற 36. எஸ், படிங்கோ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனோவாச்ச அத கேன பிரயுக்தோ அயம் பாவம் ஷரதி புருஷः அனிச்சன் அபிவார்ஷ்ணேய பலாத் இவ நியோஜிதः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனா கேட்கிறார், ஒரு டிசெண்டன்ட் ஆஃப் விஷ்ணு, விஷ்ணு குலத்தில் பிறந்தவரே, விஷ்ணு குலத்தில் வந்தவரே, பை வாட் இஸ் ஒன் இம்பெல்ட், இங்கிலீஷ் படிக்கிறேன். அர்ஜுனன் கூறினான், ரிஷி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல் ஒருவன் பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? தெரியும், என்மி இருக்கக்கூடாது, லஸ்ட் இருக்கக்கூடாது, கிரீட் இருக்கக்கூடாது, ஆங்கர் இருக்கக்கூடாது, எல்லாம் தெரியும், கோவப்படக்கூடாது, எல்லாமே தெரியும். இதனால கோவப்படாம இருக்கோமா? பொறாமை இல்லாம இருக்கோமா? இது ரொம்ப காமத்துல ஆசை இல்லாம இருக்குமா? கிரீடு, இது என்னது, அதீத ஆசை, அதெல்லாம் சில வீக்னஸ் இருக்கும். சில பேருக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிடறதுல வீக்னஸ், சாப்பிட்டு முடிச்சா திரும்பி ஏதோ குறிக்கணும், அந்த மாதிரி சில பேருக்கு உண்டு. அதெல்லாம் வீக்னஸ் தான், we can't control. அதுல காப்பி குடிக்கலன்னா மண்டை வடிச்சிடும் அப்படின்பா. சரி, ஒரு நாள் குடிக்காம தான் இருந்து பார்க்கலாம்னா மண்டையும் வடிக்காத ஒண்ணும் இருக்காது, தலைவலி வருமா இருக்கும், டெஃபினட்டா தலைவலி வரும். ஏன்னா they are used to drinking coffee. இப்ப நம்ம டைவர்ட் பண்ணணும் அந்த மைண்டை. 1 நாள் 2 நாள் 3 நாள் டைவர்ட் பண்ண மண்டே மலையில ஒண்ணும் இல்ல, அந்த பாதி நமக்கு தோணல். ஃபர்ஸ்ட் எல்லாம் எல்லாமே 50% வாட் வி திங்க், மென்டலி வி ஃபீல் லைக் தட். அதுதான் அந்த பிளாசிபோ எஃபெக்ட் வரும் இதுல. அப்படின்னா ஒரு சாதா ஒரு மருந்து ஒன்னும் இல்ல, பாராசிட்டமாலா இருக்கும், அதை வந்து யாரோ ஏமாத்தி, இல்ல நான் டாக்டர் போனேன், உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாலே இந்த மாதிரி, ஓஹோ அந்த டாக்டர்கிட்டே போனேன், நம்ம அந்த டாக்டர் இருந்தானா, நம்ம ஃபேமிலி டாக்டர், வந்துட்டான் அவன்கிட்ட தான் போனேன், இதுதான் அவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம்னா, இன்னும் வயசானவங்களுக்கோ யாருக்கும் போய் கொடுத்தோம்னா நம்பிக்கை வந்துடும். சில பேர் நம்ம பார்க்கலாம், டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாலே பாதி குணம் எடுத்துன்னு சொல்லலாம். எப்படி குணம் ஆகும்? மருந்தே சாப்பிடல,
ஏன்னா அவன் நல்லா பேசுவான், ஏய் நத்திங் ராங் வித் யூ யார், யூ ஓகே, 2 days நீ மருந்து சாப்பிட, 3வது நாள் நீ ஓட ஆரம்பிச்சிடும் அப்படியெல்லாம் சொல்லும்போது அந்த பாசிட்டிவா பேசும்போது நம்ம மைண்ட் எல்லாமே இதாயிடும். சோ பாதி என்னன்னா மைண்ட் தான் நமக்கு வந்து முடியலையா செல்ஃப் பிட்டி பண்ணிப்போம், ஐயோ என்னால முடியல, ஓ அப்படி நம்மளையே சொல்லுவோம். அப்புறம் பக்கத்துக்காரால் நம்ம ரொம்ப அன்பு ஜாஸ்தி இருக்குமே, அச்சோ நீ ஒண்ணும் பண்ணாதீமா, நீ படுத்துக்கோமா, நீ இருமா, உனக்கு அப்படி இருக்கு எல்லாம் சொல்லும்போது நமக்கு இன்னும் நம்ம இன்னும் ஐயோ ஆமா இல்ல நான் நீட் லாட் ஆஃப் கேர் அப்படிலாம் தோணும். ஆனா டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஏய் ஒண்ணும் இல்ல, ரொம்ப பாசிட்டிவா பேசணும், யூ ஃபீல் நைஸ், இதான் பிளாசிபோ எஃபெக்ட். அதே போல அந்த மருந்து சாதா பாராசிட்டமால் இதா இருக்கும், ஒன்னும் இருக்காது. பாராசிட்டமால் என்ன இருக்கும், ஒரு ஃபீவர் இருந்தா குறையும், ஃபீவர் இல்லைன்னா ஒண்ணுமே ஆகாது, அப்படியே போயிடும். அப்போ அது வந்து கரெக்ட் ஒரு 1/2 hour கேட்டேன், இப்ப எப்படி இருக்கு, ஆமாப்பா இப்ப ஒரு தலைவலி இருந்ததுலையா ஆண்டு இருந்தது எல்லாம் போயிடுது. அது என்ன நம்ம மருந்து கொடுக்கும் போதே பாதி போயாச்சு, அந்த மருந்து தின்னப்புறம் அந்த மைண்ட் சொல்லும் இல்ல இல்ல யூஆர் ஃபீலிங் பெட்டர் அப்படின்னு. ஸோ பாதி விஷயம் நமக்கு வந்து மென்டல் ப்ராப்ளம் தான் இருக்கு. அப்படின்னா நாட் எல்லா வியாதியும் அந்த மாதிரி சொல்ல முடியாது, பட் இன் ஜெனரல் 50% இன் அவர் மைண்ட். ஸோ அது வந்து அதனால இவர் என்ன சொல்றாரு, அர்ஜுனன் சொல்றார், விஷ்ணு குலத்தவரை விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக போய் ஈடுபடுறாங்களே, அவங்களுக்கு வந்து தெரியும் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் அவங்க எல்லாம் பண்றாங்களே, எதனால் ஒருவன் பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான், எல்லாருக்குமே இது தெரிஞ்சு கொடுத்தனா என்வியா இருக்கக்கூடாது, இக்னோரண்டா இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாதுன்னா ஏன் அந்த மாதிரி வந்து எல்லாருமே அப்படி இருந்தா எல்லாம் நல்லவர்களா இருப்பானே, அப்படி இருந்துட்டு ஏன் இப்படி இருக்காங்க, இதுக்கு பகவான் வந்து பதில் சொல்லுவாங்க. படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோ குண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரினம். அதுக்கு புருஷோத்தமரால் முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா காமமே இதற்கு காரணம். நமக்கு வந்து ஆசைகள்லயா, ஆசை மாத்திரம் இல்ல, ஆசை ஒரு லைக்கிங் தான், அதீத ஆசை, ரொம்ப அதை அடைஞ்சே தீரணம், அதுதான் காமம். காமம் தான் இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுத்து இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி ஆகும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோமே, ஒரு பெண்ணை பாக்குறான், நல்லா இருக்கா, ஃபேரா இருக்கா, நல்ல தலைமுடி இருக்கு, ஏதோ நல்லா இருக்கா, அப்புறம் பேசி பாக்குறான், அவளும் விருப்பப்பட்டு பேசுவா, எல்லாம் அப்படி நடக்கும். அப்புறம் கொஞ்சம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் இது பண்ணி பரிமாற்றம். அப்புறம் வந்து ஏதோ ஒரு இதுல வந்து அவன் நோ சொல்லுவா, இல்ல இவன் நோ சொல்லுவான், ஏதோ இதுல போயிட்டு கோவம், அப்ப அது எங்க கொண்டு போய் விடுறது, கோபமா மாறிவிடும். அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அன்பெல்லாம் எங்க போயிடுது, ஏதோ ஒரு பொருள் கிடைச்சாதான் உனக்கு அன்பா, அதுதான் இல்லையா அப்படின்னு. சோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் அதீத லவ், டூ மச் ஆஃப் லவ். இதுதான் வந்து என்னது காமம். காமமே இதற்கு எல்லாம் காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாக பின்னர் கோபமாக உருவெடுத்து இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் அவ்வளவு பாவகரமான விரோதியாகும். அதுல வந்து ஆரம்பிக்குது பணமா இருக்கட்டும், பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்றுமே நம்மள வந்து இதுதான் அழிச்சிடும். இதெல்லாமே பாவகரமான விரோதி, இது மூன்றுமே நமக்கு விரோதி. ஓகே, மாதாஜி படி. तु मेनो व्रियते वक्ति यथा दर्शो मलेन च यतो लपेन वृतो कर्पस् तथा तेन तम आवृतम. हरे कृष्ण माताजी. கர்ப்பஸ்னா கர்ப்பம், நம்ம சொல்றோமே கர்ப்பம்ல ரொம்ப சிமிலர் இருக்கும் மாதாஜி, நம்ம பேசுற நம்ம பாஷையிலயும், நம்ம பாஷை ஹிந்தி எல்லாமே இருக்கும், தமிழ்லயே இருக்கு கர்ப்பம் சொல்றோம் இல்லையா, அதே போலதான். இப்ப நம்ம இதுல பார்ப்போம் எவ்வாறு நெருப்பு புகையால், இப்ப நெருப்பு இருக்கு, ஒரு நெருப்பை பத்தி எரியறது அப்படின்னா மேல என்ன இருக்கும், புகை மண்டலம் தான் இருக்கும், ஃபுல் நெருப்பை வந்து கவர் பண்ணி புகை தான் நிறைய தெரியும். அந்த புகையை வச்சு இப்ப தூரக்கே பார்த்தோம்னா புகையை வச்சு கண்டுபிடிப்போம், உங்க நெருப்பு பத்தி இருக்கோ அப்படின்றது தெரியும். ஏன்னா நெருப்பு கீழ் பக்கத்துல தான் இருக்கும், மேல புகைன்னு சொல்லிட்டு நிறைய மோஸ்ட் ஆஃப் த பிளேஸ் வில் பி கவர்ட் வித் புகை தான். அந்த புகையால எப்படி நெருப்பை வந்து புகையால் கவர் ஆயிருக்கோ, அதே போல தூசி, கண்ணாடி தூசியாலும், கண்ணாடி ஒரு 2 நாளைக்கு நம்ம துடைக்காம இருந்தாலும் அதுல தூசி எல்லாம் வரும், அப்ப நம்ம ஃபேஸ் தெரியாது, அப்ப என்னது நம்ம வந்து we have to wipe it. சோ இந்த கண்ணாடி வந்து தூசியால வந்து கவர் பண்ணினா போல. அப்புறம் வந்து கருவுல என்னது இருக்கு, கருப்பைக்குள்ள அந்த சிசு இருக்கு இல்லையா, அந்த ஃபீட்டஸ், அந்த கர்ப்பப்பைக்குள்ள இருக்கு. சோ அது எப்படி கவர்டா இருக்கும், இல்லாட்டா அந்த 9 மாசம் அந்த குழந்தைய வச்சுட்டு இது எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும் இல்லையா. அப்ப அந்த கர்ப்பப்பை வந்து அது அழகா தாங்கிட்டு அது வந்து அவ்வளவு பாதுகாக்கிறது. அந்த மாதிரி எப்படி அதெல்லாம் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். நம்மளோட ஒரிஜினல் என்ன மறைக்கப்பட்டிருக்கோம், நம்ம ஒரிஜினலி யாரு, நம்ம ஒரிஜினலி நம்மளாம் பகவானோட குழந்தைகள், நம்மளும் சச்சித்தானந்தான் தான், நம்மளும் சத்தியமா இருக்கிறப்பட்டவதான். நம்ம எப்பவும் இந்த சித்து எப்பவுமே கான்சியஸா இருக்க முடியும், நம்ம தான் என்னது ஆத்மா,
we have never born, we will never be born again, we will never die also. இப்ப நம்ம என்னைக்குமே சாஸ்வதமா இருக்கப்பட்டவா, நம்ம என்னைக்குமே உணர்ச்சியோட இருக்கப்பட்டவா, அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். அதெல்லாம் உடம்பு இருக்கிறதுனால தான் தளர்ச்சி இதெல்லாம் வருது. என்னைக்குமே வந்து கான்சியஸா இருக்கப்பட்டவா, எப்பவுமே ஆனந்தமா இருக்கப்பட்டது. ஆத்மாக்கு எப்போ இட் இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. ஒண்ணுதான் நாம என்ன பண்றோம்னா அதுக்கு ஃபீட் பண்ண மாட்டேங்க. இப்ப சாப்பாடு நம்ம ஒரு நாளைக்கு இப்ப ஏகாதசி வந்து கொடுத்து வச்சுருந்தோம், அதுக்கெல்லாம் ராத்திரி இப்படி ஆயிடும், தோச்சு அப்படியே இந்த துணியெல்லாம் அப்படி கந்த துணியெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா உடல்ல நார்மல் சாப்பாடு போலன்னா அப்படி தளர்ந்து போயிடும். அதே போலதான் மனசும் என்ன பண்றதுன்னா, அந்த ஆத்மாக்கு என்னன்னாக்கா அதுக்கு வந்து பகவான் நாமம் கேட்கணும், பகவான் பிரசாதம் சாப்பிடணும், பகவானுடைய விரதம் இருக்கணும், எல்லாம் பகவானுடைய என்ன பண்ணாலும் இட் பிகம்ஸ் ஹாப்பி. அது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னாக்கா, அந்த உள்ள உள்ள அந்த ஆனந்தம் வந்து நம்ம மூஞ்சியில தெரியும், நம்மளோட தாட்ஸ்ல தெரியும். ஒரு மூஞ்சி ஒரு சிரிப்பா இருக்கும், ஒரு சிடாச்சடான்னு கோவப்படுறாங்க, அப்படி எல்லாம் என்ன போ பரவாயில்ல போ அப்படி ஏதோ உடைச்சிட்டான் அப்படின்னா, சாதாரண நாள்ல நம்ம கோவப்பட்டிருப்போம். ஹரே ஜபா இப்ப இந்த ஹரே கிருஷ்ணால வந்துட்டு இதெல்லாம் ஜபம் பண்ணிட்டு அதே போல போட்டு விடுறோம். போட்டும்பா கண்ணாடினா உடையதான் செய்யும், கை தவறி போயிட்டு நெக்ஸ்ட் டைம்ல இருந்து கேர்ஃபுல்லா இரு அப்படியே எடுத்துடுவோம். ஆஹா இவங்களும் அப்படி மாறி போயிட்டாங்க அப்படின்னா, அதே கண்ணாடி ஜார் தான், அதே மாதிரி அந்த மாதிரிதான் அதே சிச்சுவேஷன் தான். பட் பிகாஸ் நம்ம வந்து மோர் வி ஆர் கிவிங் இம்பார்ட்டன்ஸ் டு பகவானுக்கு எல்லாம் கொடுக்கும்போது இந்த ஆத்மா பிகம் வெரி ஹாப்பி. சோ அதுவும் சச்சித்தானந்தா, பகவானும் சச்சித்தானந்தா. அப்ப நம்ம ரெண்டு பேரும் குவாலிட்டி வைஸ் வி போத் ஆர் சேம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இந்த மாதிரி மறைக்கப்பட்டு விட்டோம். இந்த பௌதிக உலகத்துல நிறைய மெட்டீரியல் வேர்ல்ட்ல நிறைய மெட்டீரியல் திங்ஸ், அந்த அட்ராக்ஷன் காரணம் நம்ம வந்து அந்த வந்து ஒரிஜினல் நம்மளோட என்ன கேரக்டர் வாட் ஆர் வி அது வந்து மறைக்கப்பட்டு விடுறது பிகாஸ் ஆஃப் மெட்டீரியல். ஓகே, உயிர்கள் மீதான காமத்தை மறைக்கும் அளவுகள். லஸ்ட் காமம், காமத்தை மறைப்பதற்கான வெவ்வேறு அளவுகள் என்னது? இது வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கிளிக் பண்ணிடுறேன். ஓகே, காமம் இதுல இருந்து வருது. காமத்தை மறைப்பதற்கான வெவ்வேறு அளவுகள். ஒண்ணு வந்து கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம். அப்ப என்னாகும்? புகை நெருப்பு, இதுல இருந்து புகை நெருப்பு, இதுதான் ஆரோமாட் சரியில்லை. அப்ப இது வந்து எப்படி நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம், எப்படி புகை வந்து நெருப்பை கவர் பண்ணிருக்கோ, எப்படி தூசி வந்து இந்த கண்ணாடியை கவர் பண்ணிருக்கோ, எப்படி இந்த கருவை வந்து கருப்பை கவர் பண்ணிருக்கோ, அது போல நம்மளுடைய நம்மளோட உணர்வுகள், மனசு எல்லாமே வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல பாக்கியுள்ள அட்ராக்ஷன்ல கவர் ஆயிருக்கு. சோ பிகினிங் ஆஃப் கிருஷ்ணா. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? கிருஷ்ணா கான்சியஸ்ல இப்ப வந்து வரணும், எல்லாருமே வரணும். கிருஷ்ணா பகவான் பக்தி உள்ளவா யாருமே தற்கொலை பண்ணிக்க மாட்டா. அது நீங்க பாத்திருக்கீங்களா? அனிமல்ஸ் எல்லாம் தற்கொலையே பண்ணிக்காது. அதுகளுக்கெல்லாம் அவ்வளவு ஆசையும் கிடையாது, ஒண்ணும் இல்ல. அது பாட்டுக்கு டெய்லி சாப்பிடணும், டெய்லி இருக்கணும், கோடிங் கிடையாது, ஒரு டென்ஷன் இல்ல. கரெக்டா ஒரு இருட்டு ஆறும்போது அவங்க பாட்டுக்கு அது இது ஓவர் டைம் பண்ணாது. காலையில நம்ம எந்திக்கிறோமோ இல்லையோ, பேர்ட் சர்ப்பிங் சவுண்ட் எல்லாம் நம்ம கேட்போம், கரெக்டா டைம்ல இருந்திருப்பா. அவர்களுக்கு அவ்வளவு வியாதியும் வராது. வெட்டனரி டாக்டர்ஸ் இருக்காங்க, ஏதோ அடிப்பட்டு அந்த மாதிரி தானே தவிர நமக்கு இந்த மென்டல் ப்ரெஷர் எல்லாம் இருக்கு, பிபி, கொலஸ்ட்ரால் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அதுகளுக்கு எல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வரவழைச்சிருக்கோம், ரொம்ப இன்டெலிஜென்ட்லயா நம்ம எல்லாம். அதனால 6 சென்ஸ் இருக்கிறவர்களுக்கு நம்ம வலிய வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் இருந்துட்டோம்னா எல்லாமே பகவான் பார்த்துப்பாரு. ஐ மீன்ஸ் டிவோட்டி, அவர் பார்த்துப்பாருன்னா நமக்கு டென்ஷனே இருக்காது. அப்ப என்னது, வியாதியே வராது, வராம இருக்காது. வயசானா போறோம், பட் அதையும் நம்ம பாதர் பண்ண மாட்டோம். ஏதோ மருந்து சாப்பிடுவோம், அப்புறம் நெக்ஸ்ட் டைம் டெஸ்ட் பண்ண எல்லாம் நார்மல் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் இந்த கிளென்சிங் பை ஸ்பிரிச்சுவல் மெத்தட்ஸ், ஆன்மீக முறைகள் என்னெல்லாம்? ஜபா பண்றது. நம்ம இந்த கிளாஸ்ல வர கிளாஸ் இஸ் நத்திங், ஜஸ்ட் காதால கேட்கணும். ஸ்ரவணம் தான். இதுல நம்ம என்ன பண்ண போறோம்? ஸ்ரவணம். அண்ட் யாருக்கு ஸ்லோகம் தெரியுமா அவ படிக்கவும் போறா, அவ்வளவுதான். உங்க இல்லாட்ட என்ன புரியும்? ஏதோ நானும் அப்படித்தானே, நானும் கிளாஸ் தான் அட்டன் பண்ணிட்டு கேட்டுட்டே இருப்பேன். ஒரு இதுவும் யூடியூப்லயா இருக்கட்டும், இல்ல வேற கிளாஸ்ல அட்டன் பண்ணி ஸ்ரவணம் தான். நம்ம நிறைய எவ்வளவு கேட்கிறோமோ உள்ள உள்ளதெல்லாம் கொஞ்சம் கிளென்ஸ் ஆகிட்டே இருக்கும், கிளீன் ஆகிட்டே இருக்கும். இல்ல ஒரு வாட்டி நான் அட்டன் பண்ணிட்டேன் லெவல் 1 கோர்ஸ், ஒரு வாட்டினா அது எவ்வளவு நாளைக்கு கிளீன் ஆகும்? திரும்பி இந்த தூசி வந்து இந்த கண்ணாடியில படிக்கிட்டே இருக்கிற போல வந்துட்டே இருக்கும். அதை கிளீன் பண்றதுக்கு திரும்பி இதெல்லாம் அட்டன் பண்ணும்போது தான் உள்ள கிளீன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த நாலேஜ் கம்ப்ளீட்லி கவர்ட், நம்மளோட அறிவு முழுமையாக மூடப்பட்டுள்ளது. பிகாஸ் ஆஃப் த அதர் அன்வான்ட் திங்ஸ். நம்ம வந்து அந்த லெவல்ல தான் இருப்போம். ஆனா இப்ப இது நம்ம பண்ண கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்துட்டே இருக்கணும்னாக்கா என்னது, இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டே இருக்கணும். அப்புறம் ஜப்பா பண்ணிட்டே இருக்கணும். அப்ப கிளாஸஸ் தேரும். மண்டே கிளாஸ் இல்ல, இப்ப ஜப்பாக்கு லீவு, சண்டே கிளாஸ் இல்ல, சாட்டர்டே கிளாஸ், அப்ப ஜப்பாக்கு லீவு. அந்த மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு சொல்றேன் இதெல்லாம், இதே டயலாக் அவளுக்கு சொல்லுவேன். அவள் நோட் வெக்கேஷன் ஃபார் டிவோஷன், அவளுக்கு அந்த டேக்லைனே கொடுத்துருவேன். ஆனா இப்ப அவளுக்கு நல்லா தெரியும், 18 days முடிஞ்சாச்சு, மாதாஜி நாளையில இருந்து இருக்குல்ல வெக்கேஷன் பேட்ச் அப்படி. நான் ஒரு நாளைக்கு ஓய்வு எடுக்கலாம் பார்த்தா கூட அவள் விட மாட்டான். அப்ப ஆசையா கேட்கும்போது அதுக்கு என்ன நாளையில இருந்து வச்சுக்கலாமே அப்படின்னு. குழந்தைகள்லாம் அவ்வளவு சுட்டிப்பா,
அதை தெரிஞ்சு போயிடுது, நம்மளோட ப்ரொசீஜர் தெரிஞ்சு போயிடுது. ஸோ நம்மளோட டிவோஷன் எப்படி இருக்கணும்? நோ வெக்கேஷன், டிவோஷன் இஸ் வாட் we are supposed to do. அப்படிதான் இருக்கணும். அதுதான் நம்ம வழியே. என்னது, காலையில எழுந்துக்கணும், குளிச்சாச்சா, பகவான் ஆஃபர் பண்ணலாம். என்னது, பால்காரன் வரலன்னா சரி, பால்காரன் வந்தப்புறம் காய்ச்சி வைக்கலாமே, அது முதல்ல அவருக்கு நைவேத்தியம். அப்புறம் நம்ம வந்து பால் குடிக்கணும்னாலும் முதல்ல அவருக்கு வைக்கணும். அப்புறம் நம்ம என்ன சமைக்கிறோமோ அது வைக்கலாம், என்னெல்லாம் பகவான் ஆஃபர் பண்ணலாம், ஜப்பா பண்ணலாம். ஸோ திங்க் ஆஃப் லார்ட் அண்ட் டூ எவ்ரிதிங். அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா, எல்லாம் அந்த தூசி எல்லாம் வராம, இந்த எப்படி மிரர்ல தூசி இருக்கும் அதெல்லாம் வராம, பாக்கி பௌதிக இதெல்லாம் தூசிகள் தான், அது எல்லாமே நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணும். அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து இதை வெல்லலாம். என்ன வெல்லலாம்? காமம், குரோதம் இதெல்லாம் முதல்ல இருந்து வெல்லலாம். அப்ப நம்ம வந்து டீகிரேட் ஆகி விட மாட்டோம். நம்ம பாதையில முன்னாடி போயிட்டே இருப்போம். அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்படியே ஒரு ஏணி வரும், ஏன்னா பக்தி பண்றோம், ஏறி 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 மேல போகும். அப்புறம் இப்படி ஒரு சோம்பல், இல்ல வெளியில போறோம், இன்னைக்கு ஜப்பா பண்ண முடியாது, நாங்க நைவேத்தியம் எல்லாம் சாப்பிட முடியாது, பக்கத்துல பாம்பு, விழுந்துட்டோம் கீழே. ஒரு 10 நாளைக்கு வெளியில போயிட்டு வந்தோம், அதனால ஜப்பமே பண்ணல, விழுந்தாச்சு, திரும்பி பண்ண ஆரம்பம், திரும்பி கீழே இருந்து பண்ணு, திரும்பி ஒரு லேடர் வரும், நல்லா பண்றேன், ஏகாதசி வந்தது 16 ரவுண்ட் பண்ணேன், 20 ரவுண்ட்ஸ் பண்ணேன், போய் ஏணி வருதுன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி நினைச்சு நம்ம பண்ணிட்டே இருப்போம். அப்ப வீழ்ச்சி இல்லாம, ஸ்னேக்கு கிடைச்சதே கீழே விழுந்தோம் இல்லாம, நம்ம மாடி ஏறி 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 ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல 100 பகவானுடைய இலக்கை கொண்டு போய் நம்ம நிறுத்தணும், அங்க கொண்டு போய் நிற்கணும் நம்ம. ஸோ வி ஹேவ் டு கீப் ஆன் ட்ரைங். லெட் அஸ் திங்க் இந்த ஜென்மமே லாஸ்ட் ஜென்மமா இருக்கலாமே, ஏன் அப்படியே நம்ம நினைக்கலாம்? ஏன்னா நம்ம நினைப்போம் இல்லையா, எனக்கு எல்லாம் வராதுப்பா ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் அப்படின்னாக்கா, அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறோம்னு ஒருத்தர் இருப்பனே, அந்த இடத்துல நாமே வர முடியாது. நம்ம கிளாஸ்லயே படிக்கிறோம், அந்த குழந்தைகிட்ட சொல்ற போல தான். இப்ப நமக்கே இந்த மாதிரி நினைக்கலாம், என்னால எல்லாம் முடியாது, நம்ம சாதாரணமா அப்படிதான் நினைப்போம். நான் ஜென்ரலி நான் அப்படின்னு பையோ, அவளால முடியும், நம்மளால முடியுமா அப்படின்னு கொஞ்சம் கான்பிடன்ஸ் லோ தான் எனக்கு. அவளால முடியும், ஏன்னா ஒன்னால முடியாது அப்படின்னு கேள்வி வரும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் கம்மி. எக்ஸாம்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் உதவும் எனக்கு. சோ அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கணும்னா, அவங்க நம்ம கூடயே இருக்கிறோமா, அவனுக்கு 24 மணிக்கூர் தான், அவனால ஒரு நல்லா ஜப்பம் பண்ண முடியாது, அவனால எல்லாம் பண்ண முடியும், நான் ஏன் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து இப்படி பண்ணலாம். இது படிச்சாச்சா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா, இது படிக்கல. ஆவ்ருதம் ஞானமீதேன ஞானினோ நித்ய வைரினா காமரூபேன கௌந்தேய துஷ்டூரேனானலேன ச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு கொண்டு எரிவதுமான காமத்தின் உறவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகிறது. சோ நம்ம என்னது, இவ்வாறாக அறிவுடைய ஜீவனை நம்மளோட அறிவுடைய இன்டெலிஜென்ட் பீப்புள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. நம்மளுடைய என்ன இன்டெலிஜென்ட், ஏன்னா நான் பிகாம் படிச்சிருக்கேன், நான் வந்து MBA படிச்சிருக்கேன், நான் வந்து இதெல்லாம் இருக்கேன், இப்ப படிப்ப பேரு கூட தெரியாது. அவன் ரொம்ப சோ கால்ட் இன்டெலிஜென்ட் பீப்புள். ஆக்சுவல் என்ன இன்டெலிஜென்ட், நான் ஒரு ஆத்மா, அது தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது ஏட்டு படிப்பு படிச்சு நான் நிறைய சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கேன், பேர் இவ்வளவு இருக்கும், கீழே வந்துட்டு FCA அது இது 3 லைன் இருக்கும். சோ அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்றாங்கக்கா, நெருப்பு மூடப்பட்டது போல், கண்ணாடி தூசியால் மூடப்பட்டது போல் அவன் எப்படி இருக்கான்னாக்கா, நித்திய காமத்தின் உறவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்பட்டு இருக்கான். திரும்பி இது வந்து இது வேற இதுவும் திரும்பி லஸ்ட் அது என்னது, குரோதம் இல்லையா, அதுவும் காமம் தானே போட்டிருந்தது. இது வேற பிக்சரா இருக்கு, இங்கதான் போட்டிருக்காங்க, பார்க்கலாம். இல்ல காமம்ல என்னது, கேரக்டரிஸ்டிக் ஆஃப் லஸ்ட், காமத்தின் பண்புகள் என்னதுன்னு. இட் இஸ் கவரிங் வாழும் நிறுவனம் இல்ல, லிவிங் என்டிட்டின்னு போட்டோம்னா அது நிறுவனம். உயிர் வாழியின் தூய நனவை மறைக்கவும். காமம் என்பது அறியாமையின் அடையாளம். காமம் ஒருபோதும் திருப்தி அடையாது. காமம்னு ஏதோ சாப்பிட்டோம் வயிறு நிறைஞ்சு இல்ல, இன்னும் வேணும், இன்னும் அனுபவிக்கணும், இன்னும் வேணும். சரி, இது லாஸ்ட் டைம், இனிமே நான் வந்து கேம்பிளிங் பண்ண, கேம்பிளிங்கே வச்சுக்கலாமே, வேற ரொம்ப வந்து லாட்டரி வாங்கிட்டோம் 1000 ரூபாய். என்னது, நான் 10 ரூபாய் சீட்டு வாங்கினா 1000 ரூபாய் கிடைச்சதா? இன்னும் ஒரு வாட்டி கூட இந்த 1000த்துல என்னது, பாக்கியெல்லாம் சேவ் பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு 10 ரூபாய் கொடுத்து பண்ணா திரும்பி வந்துடும். இப்ப வந்து 2000 ரூபாய் கிடைச்சா, ஐயோ அதை விட நமக்கு வந்து இதுலயே நான் என்னோட எல்லாமே வாங்கி வச்சுக்கலாமே சொல்லிட்டு 3-4 டைம் வரும். அப்புறம் 50 டைம் போட்டாலும் வராது. ஆனா நம்ம அதுல வந்து பழக்கப்பட்டுருவோம். சோ இந்த மாதிரி என்னது, கேம்பிளிங், அந்த சூதாடுறாங்களே அது, குடிப்பழக்கம், காஃபி டீ எல்லாம், ஈவன் காஃபி டீ இஸ் ஆல்சோ இன்க்ளூடட். அது எல்லாமே இது வந்து நம்ம தூண்டும், இன்னும் போரும்னே தோணாது, இன்னும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ இட் வில் நெவர் பி, அதுக்கு வந்து திருப்தி ஆகாது. அப்புறம் சாட்டிஸ்ஃபைங் லஸ்ட் இஸ் லைக் ஆடிங் ஃபியர் டு ஃபயர். இன்னும் அது வந்து கூடின்னு தான் போகும். காமத்தை திருப்திப்படுத்துவது நெருப்பில் எரிபொருள் சேர்ப்பதை போன்றதாகும். ஒரேடியே மரத்தை வெட்டுறாப்புல வெட்டி போகும், இனிமே கிடையாது அப்படின்னு தான் நிறுத்த முடியும்.
அது எப்படி நிறுத்துவது? அதற்கு உணவளிப்பதை நிறுத்திவிட வேண்டும். நிறுத்திவிட்டு இறக்கட்டும். இது ரொம்ப இது. ஸ்டாப் ஃபீடிங் இட் அண்ட் லெட் இட் டை. அப்படி இல்ல, இனிமேல இருந்து நோ காஃபி. ஐயோ அது கேட்கறதே என்ன கேட்கும். அதுக்குள்ள நீ வழியில இப்படி போட கொஞ்சம் தண்ணி குடி, கொஞ்சம் இதுனா அந்த டே போயிடும். எப்படி போச்சு இன்னைக்கு காப்பி குடிக்காம முடிச்சுட்டோமே, சரி நாளைக்கு திரும்பி கேட்கும். இப்படி காத்தாலேருந்து கேட்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நிறுத்திடலாம். காப்பி இதை டீ எல்லாம் என்னன்னா அது வந்து இது இருக்கு, கெஃபைன் இருக்கு, தட் கிவ்ஸ் யூ சம் கிக். இன்னைக்கு நல்ல ஒரு கிக் கிடைச்சிட்டு பட்டர் பிளசண்டா தோன்றது அந்த மாதிரி. இட் இஸ் அன் ஆர்டிபிஷியல் ஒரு இது தானே. அதுக்கு நம்ம வந்து ஜப்பா பண்ணலாம். அழகா கண்ணை மூடி நீங்க ஜப்பா பண்ணிட்டு கண்ணை திறந்து பாருங்க, ஒரு ஃபீல் வரும். அது பண்றவளுக்கு இப்ப நீங்க அதை பண்ணி பார்த்தோம்னா காப்பியும் வேண்டாம் டீயும் வேண்டாம், அதுக்கு செலவு மிச்சம். அதனால இந்த கஃபைன் குடிச்சதுனால ஏதோ ப்ராப்ளம் வந்து அதுவும் வந்து மிச்சமாகும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, மாதாஜி படிங்க. நிறைய 3 வைக்கணும். இந்திரியாணி மனோ புத்திர் அஸ்யாதிஷ்டானம் உச்யதே ஏதைர்விமோஹயத் ஏஷ ஞானம் ஆவ்ருத்ய தேஹினம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுல என்ன பண்ணணும்னாக்கா சென்சஸ் நம்மளோட என்னது கண்ணு காது மூக்கு வாய் தொடுபுலன் இதெல்லாமே நம்ம குதிரை மாதிரி. குதிரை எப்படி நம்ம இங்க பார்த்து ஓடிண்டே இருக்கும். மிஸ் அதுக்கு ஒரு கான்சென்ட்ரேஷன். கண்ணு வந்து எதுக்கும் கொடுத்திருக்காரு பகவானோட அர்ச்சன விக்கிரகத்தை பாக்கிறதுக்குன்னா கண்ணு அது பார்க்கும். வேற பிலிம் ஸ்டாரையும் பார்க்கும், கிரிக்கெட்டரையும் பார்க்கும், எல்லாம் பார்க்கணுக்கு அதுக்கு ஆசைப்படும். அதே மாதிரி மூக்கும் அப்படிதான், எல்லாத்தையும் நுகரணும். இது காதா, இது என்ன போட்டிருக்கு காதுன்னு நினைக்கிறேன். கண்ணு மூக்கு காது, ஆமா காது, அது டிஃப்ரெண்டா இருக்கு. வேற அதுக்கு அடுத்த உள்ள ஸ்லைட்ல கிளியரா போட்டிருக்கு, அது பார்க்கலாம். கை நாக்கு இதெல்லாமே வந்து ஒரு இது வந்து எல்லாமே அதுக்கு அனுபவிக்கணும்னு அது ரொம்ப பாடுபடும். புலன்கள் இப்ப இதெல்லாமே புலன்கள். ஓகே, இந்த புலன் எல்லாம் வந்து 5 சென்சஸ் வந்து நம்ம மனசாலதான் கட்டுப்படுத்தணும். இந்த கதிரை அப்படி போன கண்ணு எங்க போற நீ இங்க பாரு பகவானை பார்க்கணும், நீ அங்க அலப்பாயக்கூடாது அப்படின்னு. மூக்கு இங்க வா, காது இங்க வா, பகவானுடைய பஜனை கேளு. நாக்கு என்ன வழியில தெருல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சாப்பிடணுமா? இல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினாதான் நீ சாப்பிடணும். அந்த மாதிரி எல்லாம் நம்மளோட உறுப்புகளையும் நம்ம கண்ட்ரோல் எதை மைண்டாலதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னா இன்டெலிஜென்ஸ். You should be intelligent enough to hold the mind. இந்த மைண்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்டெலிஜென்ட் வேணும். இதுக்கு பின்னாடி யாரு? சோல் தான் இதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்றது. சோ இந்த புலன்கள் மனம் புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. காமம் இதெல்லாமே மறைக்க வைக்கிறது. ஆனா this is how we have to be intelligent enough to அந்த மைண்டை வச்சு எல்லாம் புலன்களை கட்டுப்படுத்தணும். How to conquer the enemy. எதிரியை எப்படி வெல்வது? திரும்பி இது காமம். 5 புலன்கள் இருக்கு. காதால இது கண்ணால பார்க்கறது, கேட்கறது, என்னது டேஸ்ட் பண்றது, தொடுப்புலன், அப்புறம் வந்து மூக்கால் நுகர்றது. இதெல்லாம் வந்து மைண்டால கண்ட்ரோல் பண்ணணும், இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணணும். சோல் தான் இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்புறம் சென்டர் ஆஃப் ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த சென்சஸ், புலன்களின் அனைத்து செயல்பாடுகளின் மையம். இது ரிசர்வாயர் of ideas of sense gratification. மைண்ட்ல தான் எல்லாம் இருக்கும். அனுபவிக்கலாமே. அந்த ஒரு இனிப்பு, நல்ல இனிப்புல பாயசம் இல்ல நல்லா இருக்குல்ல அப்படி இருக்கும். நமக்கு சுகர் ஏறி இருக்கும். நாக்கு கேட்கும், இல்ல வேண்டாம் இல்ல வேணும் மனசு சொல்லும். ஏன்னா அது வந்து ரிசர்வயர். அதுதான் அவ்வளவு இதையும் வச்சுட்டு இருக்கு மைண்ட். ஸோ ரிசர்வயர் ஆஃப் ஐடியாஸ் ஃபார் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். பண்ணணும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவோம் மைண்ட். இன்டெலிஜென்ஸ் என்னது? லஸ்டி இன்டெலிஜென்ஸ் கேபிட்டல். காம நுண்ணறிவு மூலதனம். அது சொல்லும் உனக்கு தான் இது இருக்கு டயபெட்டிஸ். ஃபர்ஸ்ட் டயபெட்டிஸ் நல்லா குறைச்சிக்கோ, அதுக்கப்புறம் நல்லா குறைஞ்சு கொடுத்து அப்புறம் டாக்டர் என்ன சொல்லுவான், இனிமே உனக்கு மருந்தெல்லாம் வேண்டாம்னா அப்ப நீ நல்லா பாயசம் சாப்பிடலாமே. அப்போ யூ கண்ட்ரோல் யுவர் டயபெட்டிஸ். இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்ப நம்ம ஸ்வீட்டை பத்தி பேசணும். அதனால நம்ம வந்து இன்டெலிஜென்ட் வில் கைடஸ் இன் டிஃபரெண்ட் வே. நம்ம இன்டெலிஜென்ட் இல்லாம இருந்தோம்னா மைண்டு பலதும் நமக்கு வந்து அனுபவிக்க சொல்லும். ஸோ அதெல்லாம் அனுபவிச்சோம்னா சோல் இன்ஃபுளுசஸ் சோல் டு சோல் அக்வைஸ் ஃபால்ஸ் ஈகோ. நான் தான் ஆன்மா பெருகிறது தவறான ஈகோ. நான் தான் பண்ணினேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெருமை வந்து நான் தான் பண்ணினேன். வாட்டவர். ஓகே, அடுத்த மாதாஜி படிங்க. தஸ்மாத் த்வம் இந்திரியான் யாதோ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜஹீஹீனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, பலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமாக இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. முதல்ல நமக்கு தெரிஞ்சிடும்
காமம் இருக்கக்கூடாது அப்படின்னா முதல்லயே வெட்டிடும். அது வளர்ந்து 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 போச்சுன்னா அது ரூட்டெல்லாம் எங்க போயிருக்குன்னு கட் பண்ணும். அதெல்லாம் வேண்டாம். முதல்லயே அதை அந்த பக்கமே நம்ம பார்க்க போறது இல்லை. என்னது காமம், குரோதம், லஸ்ட், ஆங்கர், அதெல்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்த அப்போ முதல்லயே வந்து இந்த அது எப்போ வரும்? ஞானத்தை வளர்ப்பதன் மூலம். ஞானம் எப்போ வரும்? இந்த மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் பகவானுடைய அந்த இதெல்லாம் படிக்கும் போது நம்ம இந்த ஞானம் வரும். இதெல்லாம் இல்லாதவங்க அதான் நினைவு. இதெல்லாம் இல்லாதவங்க தான் சூசைடே பண்ணிக்கிறோம். இன்னும் மூளையே கிடையாது. சூசைட் பண்ணிக்கிறோம் இஸ் அப்சல்யூட்லி இது மூளை இல்லாத மனிதன். ஏதோ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருப்போம், இன்னும் ஆயிருக்கும் சூசைட். யாரோ கொலை பண்றோம், அது அதை விட மோசம். இப்போ இதெல்லாம் என்னன்னா நம்ம வந்து ஆன்மீகத்தை இருக்கிறத என்னன்னா பொறுமை வரும். நம்ம எப்படி வாழணும், நன்னா வாழணும். 80 வயசு பகவான் நமக்கு எழுதி இருக்காருன்னா அந்த 80 வயசும் நல்லா ஹாப்பியா இருந்து யாரையும் துன்புறுத்தாம எப்படியெல்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு பகவான் ஒரு ஒன்னும் அப்படி பிச்சு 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 கொடுத்துருக்காரு. எப்பெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கலாம், எந்த மாதிரி சாப்பிடலாம், என்ன மாதிரி இருக்கலாம், எப்ப ஏந்திருக்கணும், என்னெல்லாம் படிக்கலாம், எல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த 18 days நீங்க பார்த்து 18 chapters பார்த்தோம்னா இப்ப நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்க்கும்போது நல்லா அனுபவிக்கலாம். ஒரு ஸ்லோகம் அந்த மாதிரி பகவான் எடுத்து எடுத்து கொடுத்துருக்காரு. அர்ஜுனாக தான் சொல்லியிருக்காரு. ஆனா நமக்கு நம்ம லைஃப்ல எடுத்துக்கிறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த 18 chapters முடிஞ்சப்பறம் யூ கேன் ஃபைண்ட் த டிஃபரன்ஸ். இதை நம்ம படிக்கிறோம், அப்ளை இன் யுவர் லைஃப் அண்ட் see the changes. எஸ், ட்ரூலி ரிமார்க்கபிள். என்னுடைய இதுலயே ரொம்ப ரிமார்க்கபிள் சேஞ்ச் வந்திருக்கு. ஜப்பம் பண்றேன், ரொம்ப ஆர்வத்தோட பண்றேன். இதெல்லாம் நான் வந்து என்னோட லைஃப்ல இன்கல்கேட் பண்ணி நான் பார்த்தேன். எஸ், நல்ல பொறுமை வந்துடுத்து, எவ்வளவு ரொம்ப மாற்றம் வந்துடுத்து. நம்ம லைஃப் வில் பிகம் பிளிஸ்ஃபுல். நாட் பொறுமையா இருந்தேன் சொல்லுவாளையா குனிய குனிய குட்டுவா அப்படின்பா, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. குனியணும், பட் அதுல வந்து பொறுமை அந்த மாதிரி இருந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓ இப்ப இவ்வளவு ரொம்ப பொறுமையா போறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணும். ஓ திரும்பி இது ஒண்ணு இருக்கா, இது ஒண்ணுமே இல்லை. How to overcome lust? Yes, காமத்தை வெல்வது எப்படி? பகவத்கீதையில இருந்து கிருஷ்ண உணர்வை கற்றுக்கொள்ளுங்கள். கரெக்ட். சோ தாமதமாக ஆரம்பிப்பவர் கூட இப்ப நம்ம எல்லாம் தாமதம். என்னையே எடுத்து நானா 60+ தாமதமா தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்லோகம் படிப்பேன். ஸ்லோகம் படிக்க எப்பவுமே இப்படி நம்ம சின்ன வயசுல இருந்தே எல்லாம் படிச்சு ஸ்லோகம் தானே படிப்பேன். ஆனா மீனிங் தெரியாது. அப்ப மீனிங் எங்கன்னு கற்றுக்கணும்? இங்கேன்னு தான். இஸ்கான்ல வந்தப்பறம் தான் ஓஹோ இதுக்கு இது இப்படி எல்லாம் மீனிங்கா, ஓஹோ இன்னும் நான் படிச்சுதான் இருக்கேன். இட்ஸ் நாட் தட் டோட்டலி ஐ லேர்ன்ட். ஒருக்கா படிக்கும்போது ஒரு அர்த்தம் புரியறது. சோ தாமதமாக ஆரம்பித்தாலும் பரவாயில்லை. ஆரம்பித்தவர் கூட பக்தி சேவையின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் கடவுளை நேசிப்பவராக மாற முடியும். அவரே பகவானை நேசிப்பவர்னா அவரும் நம்மள நேசிக்கிறார்னு அர்த்தம். அப்புறம் என்ன, நம்மளை கைப்பிடிச்சு போட்டு சாஃப்ட்வேர் ட்ரிவன் கார் தான் அவருடைய அந்த விமானம் வந்து நம்மளை கைப்பிடிச்சு கொண்டு போயிடுவார். சோ அந்த மாதிரி தான். இப்ப என்னது, தாமதமாக ஆரம்பித்தாலும் பரவாயில்லை. அதனால டிஜெக்டடா யூ நீட் நாட் ஹேவ் டு ஃபீல். டெஃபினெட்லி நமக்கு வந்து மேல போறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. மாதாஜி பண்ணி. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனஸ்தஸ்து பரா புத்திர் யோ புத்தேஹே பரதஸ்து சஹா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அப்ப என்னது, செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. இப்ப என்னது, ஜட பொருள் என்னது, காது இருக்கும் ஆனா காதுல கேட்கிற சக்தி இருக்காது. கண்ணு இருக்கு, இப்ப கண்ணு இல்லாதவங்க சொல்றோம், ஆனா கண்ணு இருக்கும், மொழி இருக்கும், எல்லாம் இருக்கும். கண்ணு ஒரு ஷேப் இருக்கும், அது உள்ள பால் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா காட்சி கிடையாது. அவனுக்கு வந்து அந்த பார்க்கிற தன்மை இல்லை. மூக்கு இருக்கு, ஷேப் தான் இருக்கு, மூக்குல நுகர்ற சக்தி கிடையாது. அந்த மாதிரி நாக்கு இருக்கு, அப்ப டேஸ்ட் வரல. அந்த மாதிரி ஜுரம்லாம் வந்தா டேஸ்ட் போயிடும் இல்லையா, அது போல காது கேட்கறது இல்லை. இந்த மாதிரி இருக்காங்க. அப்ப எது ஸ்ட்ராங்? அது புலன் வந்து ஜடப்பொருளை, இதெல்லாம் ஜடம், இதெல்லாம் ஜடம், அது ஷேப்பு தான். அதுக்குள்ள அந்த இது இருக்கு இஃபெக்ட், அது வந்து அதை விட ஸ்ட்ராங். இந்த ஜடப்பொருளை விட இந்த புலன்கள் ஸ்ட்ராங். அப்புறம் இந்த புலன்களை விட எது ஸ்ட்ராங்? இப்ப பார்த்தோமே மனம் வந்து அதை நல்லா அப்படி கயிறு போட்டு அதை நல்லா கடிவாளம். குதிரையெல்லாம் ஒழுங்கா போனோம்னா அது இப்படி இழுப்பா, அப்படி இழுத்தா அது போல போகும். சோ மனசு ஸ்ட்ராங்கர் தேன் நம்மளுடைய சென்சஸ். அப்புறம் என்னது, புத்தி, இன்டெலிஜென்ஸ் மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனும் யாரு, ஆத்மா புத்தியை விடவும் உயர்ந்தவன், இன்டெலிஜென்ட் விட. அடுத்த இந்த குதிரையில நம்ம பார்க்கலாம். செல்ஃப் நம்ம முன்னாடி பார்த்தோம், இதே குதிரை தான், பட் டீட்டெயில் போட்டு ஆத்மா இருக்கு. ஆத்மாவோட கண்ட்ரோல் தான் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த இன்டெலிஜென்ஸால மைண்டை வச்சு அவன் வந்து இதெல்லாம் புலன்களை கண்ட்ரோல் பண்றான். முதல்ல இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்க பயன்படுத்த வேண்டும். அதுதான் பிரைமரி. இந்த கண்ணு கொடுத்திருக்கிறதே அதுக்குதான். ஆனா நம்ம அது செகண்டரியா வச்சிருப்போம். எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு எனக்கு வேற வீட்டுல வந்து பொறுப்பு இல்ல, அப்ப நான் பகவத்கீதா படிக்கிறேன், நம்ம அப்படி வந்துடணும்.
கோயில் போனா இல்ல நான் வேற வேலையா இருக்கேன், அதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கேன், அப்போ வேணா கோயில் போறேன். அப்படி பண்ணிட்டு இப்ப வந்து காலம் மாறி போனதுனால கலியுகம் அப்படி இல்லை. முதல்ல வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும், பகவானே பார்க்கணும். அதனாலதான் காத்தால மங்களாரத்தி எதுக்கு பார்க்கணும்னு சொல்றோம்னா, அதை விஸ்வரூப தர்ஷனம் நம்ம சொல்றோம் இல்லையா. காலையில என்ன பகவான் மூஞ்சில முடிச்சதுன்னா அவ்வளவு பாவங்கள் போய்விடும் அப்படிங்கிறா. எவ்வளவு பாவம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, கிலோ டன் கணக்குல இருக்கு பின்னாடி. அப்ப நம்ம டெய்லியே பண்ணலாமே, டெய்லியே நீங்க எல்லாம் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு என்ன டே? இன்னைக்கு வெனஸ்டே. அப்ப எல்லாரும் வீட்டுல தானே இருப்பேன். எங்க எப்பெல்லாம் நெட் எல்லாம் இருக்கோ, எப்பெல்லாம் முடியுதோ நீங்க வந்து மங்களாரத்தி காலையில 4:30 மணிக்கு இருக்கும். ஸ்டார்ட் அலாரம் 4 மணிக்கு வைங்க. அப்படி ஒரு 4:05 4:10 மெதுவா எழுந்திருக்கலாம். ஸ்னூஸ் பண்ணி அப்படி மெதுவா இருந்து இல்ல பழக்கம் தான் வெரி குட். 4:30 மணிக்கு எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நத்திங் லைக் இட். அதுக்கப்புறம் அந்த டைம்ல அதெல்லாம் ஒரு 5 மணிக்குள்ள முடியும். 5:05க்கு முடிஞ்சிடும் துளசி ஆர்த்தி எல்லாம். அதுக்கப்புறம் தூக்கம் வராது. ஏன்னா அது பார்த்தது அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அழகா மாலையை வச்சு ஜபம் பண்ணிடலாம். இல்ல அப்படி தூக்கம் வந்ததுன்னா தூங்குறாங்க. ஆனா காலையில என்னன்னு அவரோட முகத்தை பார்க்கணும். பகவானுடைய கண்ணு அதுக்குதான் கொடுத்துருக்காரு. நம்ம வந்து எப்போல்லாம் ஃப்ரீயா இருக்கேனோ அப்போ கண்ணை வந்து பகவானை பார்க்கறதுக்கு யூஸ் பண்றேன்னு வச்சுருக்கோம். விச் இஸ் வெரி மச். அடுத்தது என்னது? மூக்கு. 2வது குதிரை. இந்த படத்தில் 2வது குதிரை மூக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. அந்த மூக்கு என்னது? நுகரணம். கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். நம்ம பகவான் ஆஃபர் பண்ணது அவ நம்ம புஷ்பம் தருவா, ஏதோ நைவேத்தியம் பண்ணி நமக்கு கையில கொடுப்பா. அது அழகா நம்ம முகத்துல நோந்துண்டு மூக்கால் நோந்து தலையில பூ எல்லாம் வச்சுன்னு எல்லாம் பண்ணலாம். பகவான் சாத்தப்பட்ட அந்த இது வந்து அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கும். மூக்கு அதுக்குதான் கொடுத்துருக்கு. நம்ம வேணா வேற சென்ட் போட்டணும், அது என்னது என்ன அதுல எல்லாம் நமக்கு வந்து போகும். அதே போல காது. இந்த படத்தில் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்க பயன்படுத்த வேண்டும். நம்ம ஆனா தப்பா பண்றோம். இன்னையாவது நம்ம திருத்திக்கலாம். இந்த பகவத்கீதை அதுதான் நம்மளோட வாழ்க்கையை வந்து நல்லா சீரமைச்சு நல்லா நீ வாழிப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்து பகவத்கீதையை கொடுத்துருக்கு. இந்த படத்தில் 4வது குதிரை கைப்புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்கி நல்லா தொட்டு வணங்கி கைகளை அதுக்குதான் கை கொடுத்துருக்க. கைகளை பயன்படுத்த வேண்டும். அண்ட் கால்களும் இருக்கு. இதுல வந்து 5 குதிரை தான் கொடுத்துருக்கு. அப்படி சொல்லிட்டே இருக்கலாம். இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். நம்ம அதை வாசிப்பு அதெல்லாம் போயிட்டு அப்புறம் எனக்கு நேரம் கிடைச்சா நான் ஜப்பா பண்றேன், நேரம் கிடைச்சா பிரசாதம் வந்து மூடு வந்தா பண்றேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இனிமே பிகாஸ் we are just going on இந்த பாதையில இருக்கும். மெதுவா ஆரம்பிக்கலாம். வாரத்துக்கு ஒருக்கா நான் வந்து பகவானுக்கு வந்து இது என்னது நைவேத்தியம் பண்ண போறேன் எவ்ரி சண்டே அப்படின்னு ஆரம்பிக்கலாம். இல்ல ஆல்டர்னேட் டேஸ். நேத்திக்கு பண்ணிட்டேன் போய் வேண்டாம், ஓகே நோ ப்ராப்ளம். பகவான்லாம் வெயிட் பண்ணுவார். உனக்கு எப்ப பக்தி வருதோ நான் நீ எப்ப கொடுக்குறையோ ஆனந்தமா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவார். அவர்லாம் அவசரப்பட மாட்டார். ஆனா ஏதோ பண்றேன்ல எனக்கு அதுதான் பிடிச்சது அப்படிங்கிற அவருக்கு அப்பவும் பிடிக்கும் நம்மள. It doesn't hate us. சோ நமக்கு முதல்ல இப்ப என்ன அறிவு வருதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து உடல் தளத்துலதான் நமக்கு அறிவே வரும். முதல்ல நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஒரு சின்ன குழந்தை பிறந்தாலும் என்னது சாப்பிடணும், அது குடிக்கணும், ஏதோ பால் குடிக்கணும், கொஞ்சம் நம்ம குடிக்கும், தூங்கும், திரும்பி எழுந்துரும், அதை முடிச்சாலும் போயாச்சுன்னா திரும்பி பால் அதுவும் ஃபர்ஸ்ட் வந்து பாடிலி தான். பாடி கம்ஃபர்ட்ஸ் என்னது? பசிக்கிறது சாப்பிடணும், அப்புறம் மெதுவா நம்ம அதுல இருந்து உயரணும். இது ஃபர்ஸ்ட் உடல் தளத்துல இருக்கும். என்னுடைய உடல் எனக்கு பசிக்கிறது, அதுல இருந்து உயர்ந்து என்ன பண்றோம் நம்ம? எங்க வரும்? சென்சுவல் பிளாட்ஃபார்ம், உணர்வு பூர்வமான தளம். உணர்வுகள், எது நமக்கு நல்லது, எது நாம் பண்ணினா எனக்கு பிடிக்கும், எது எனக்கு பிடிக்காது, எது எனக்கு எரிச்சல் மூட்டுறது, இந்த மாதிரி உணர்வுகள்லாம் நமக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன நமக்கு அதுல இருந்து எதை போறோம்? மனதளவுல அந்த மனதளம் மென்டல் பிளாட்ஃபார்ம். வி ஸ்டார்ட் திங்கிங் வெதர் இட் இஸ் குட், பண்ணணுமா வேண்டாமா. நம்மளே அனாலிட்டிக். ஒருத்தன் பண்றாப்புல நம்ம பண்ண மாட்டோம். இல்ல அவன் பண்றான் நான் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம வந்து we will counter அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்னது? இன்டெலெக்சுவல். நமக்கு வந்து உள்ள இன்டெலிஜென்ஸே சொல்லணும், வந்து நீ பண்ணலாமே, ஏன் அவன் பண்றான் உனக்கும் பண்ண முடியும், யூ ட்ரை நோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சிலது இல்ல அவன் பண்றான் கரெக்ட் என்னால முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அறிவு சார்ந்த தளம், அறிவு சார்ந்தலாம். கடைசியில என்னது? இது மாதிரி நம்ம ஓரோன்னு அப்படின்னு என்ன மேலுக்கு போக கடைசியில என்ன வரும்? ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வந்து நிற்போம். அழகா ஸ்பிரிச்சுவல்ல எல்லாமே பகவானை சார்ந்து இருக்கு. நான் பகவானை நம்பி இருக்கேன், பகவான் எல்லாத்தையும் எனக்கு பண்ணி கொடுப்பாரு, நான் பகவானை நம்பினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைக்கு வந்துருக்கோம். நம்ம எல்லாருமே ஸ்டார்டிங்ல வந்து உடல் தளத்துல தான் இருக்கும். நம்ம உடல்
அழகா அதை பராமரிக்கணும், அதுக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும், அந்த இதுலதான் இருக்கும். மெதுவா அதுல இருந்து உயர்ந்து உயர்ந்து கடைசியில ஆன்மீக தளத்துல வரணும். அந்த தளத்துக்கு வந்துட்டோம்னா உடல்ல ஒண்ணுமே நமக்கு வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டோம். அதுக்கு சாப்பாடு இருந்தா என்ன, இல்ல என்ன, ஏகாதசி இருந்தா ஓகே, நிர்ஜலம் தான். இந்த மாதாஜில நிர்ஜலம் தான். அவ்வளவு வெயில் இருந்தாலும் மாதாஜில எப்பவுமே நிர்ஜலம். ஜெயஸ்ரீ மாதாஜி அவ்வளவு வருஷமா பண்றாங்க, என்னால முடியாது, அந்த மாதாஜி பண்றாங்க. அந்த அவ்வளவு வைராகியம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அந்த பாடி சோ வாட், ஒன்னும் ஆகாது. எனக்கு அன்னைக்கு தண்ணி குடிக்கலன்னு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுவா. அந்த தைரியம் எனக்கு இல்லை. சோ அந்த ஆன்மீகத்தை அது வந்துட்டுன்னா பாடி இஸ் நத்திங். உணர்வுலாம் சோ வாட், எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கல, it doesn't matter at all. I am in that stage where everything எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து immaterial அப்படின்னு ஆயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து லாஸ்ட் வந்துட்டோம். சோல், ஆத்மா, இன்டெலிஜென்ஸ். யாரோ கொடுத்துருக்கா லஸ்ட். லஸ்டோட தீர்வு என்னது? காமம் வருது இருக்கு. அதோட தீர்வு என்ன? பகவத்கீதை படிக்க படிக்க இந்த காமம் எல்லாம் போயிடும். இது காமம் என்னது? பௌதிக விஷயங்கள்ல இருக்கிற காமம் தான், அது போயிடும். சோ இந்த சோல் என்னது? இன்டெலிஜென்ஸ் வச்சு மைண்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். புலன்கள் வந்து ஜடப்பொருள், இதெல்லாம் ஜடப்பொருளை வந்து அனுபவிக்க இந்த சென்சஸ் ஆசைப்படும். அந்த ஆசையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு மைண்ட் எப்படி யாரு கண்ட்ரோல் பண்ற? இன்டெலிஜென்ஸ். ஒருத்தருக்கும் ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த இன்டெலிஜென்ஸை வளர்த்து இதெல்லாம். சோ இது வந்து ஆன்மாவோட கண்ட்ரோல் தான் எல்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இது பார்த்தோம், என்ன இது பண்ணாலும் பகவான் நீங்க இது பண்ணணும். நீங்க போய் 49 சொல்லுங்க. டிஃப்ரெண்ட் அவுட்லெட்ஸ் ஃபார் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் காமத்தின் செயல்பாடுகளுக்கான வெவ்வேறு விற்பனை நிலையங்கள். அவுட்லெட்னா விற்பனை விட்டாங்க. ஓகே, இது என்ன பாருங்க. எச்சரிக்கை. ஆன்மா நுண்ணறிவு, மனம் மற்றும் புலன்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அது கிருஷ்ண உணர்வால் பலப்படுத்தப்படாவிட்டால் கிளர்ச்சி அடைந்த மனதால் கீழே விழும் வாய்ப்புகள் உள்ளன. அதனால எப்போ நமக்கு வந்து சான்ஸ் இருக்கு. நம்ம வந்து இதான் சொன்னேனே, சாட்டர்டே சண்டே மண்டே இல்ல இல்லையா கிளாஸ், ஜப்பா வேண்டாம், போச்சு, எழுதுடுவோம். கிளாஸ் இல்லைன்னா என்ன, அது கிளாஸ் இஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி ஆல் டுகெதர். நம்ம ஜப்பான் பண்ணிதான் இருக்கணும். காலையில் மங்களாத்தி பண்ணதான் வேணும், பகவான் நைவேத்தியம் பண்ணதான் வேணும். தட் வில் கண்டினியூ ஃபார் எவர். ஏன்னா நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்ததுனால. இல்லாட்டா நாயா பிறந்திருக்கலாம், பூனையா பிறந்துட்டாங்க இல்லையே. நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கணும். அதுதான் அந்த அறிவு இப்ப பகவத்கீதால தெரிஞ்சாச்சு நமக்கு. ஸோ வை ஷுட் வி நாட் டூ இட், வி ஷுட் டூ இட். அந்த மாதிரி இல்லையா? கிளர்ச்சி அடைந்த மனதால் கீழே விழும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எஸ், இது லாஸ்ட் மாதாஜி படிங்க. एवं बुद्धि परं बुद्ध्वा संतप्यात्मानम् आत्मना जहि शत्रुं महाभागो कामरूपं दुरासतम्. இவ்வாறாக ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக புத்தியினால், தட் இஸ் கிருஷ்ண உணர்வால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தால் வெற்றி கொள்ள முடியும். முடியாதுதான் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா முடியும். எப்படி? ஆன்மீகத்துல நம்ம போக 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 பாக்கி எல்லாம் வீக்கப்படும். இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமகுணம் கூட விட்டு போயிடும். நம்ம அப்படியே இதுக்கு என்னது பகவானோட பக்தி நிலைக்கு போயிடுவோம். இது சோ ஈஸி. மாத்த நீங்க அதெல்லாம் அடைஞ்சிட்டீங்களே, ஒன்னும் கேட்காதீங்க. நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப டெய்லி அக்கப்போர் தான். இந்த ரஜோகுணம், தமோகுணம் இது எல்லாமே நமக்கு அக்கப்போர் தான். வாயை வச்சுன்னு யாரையா குத்தம் சொல்லாம இருப்போமா? இருக்கும். உள்ளூர வந்து உணர்வு சொல்லும். உள்ளூர் அந்த இது என்னது அனாவசியம் தானே, யாரை பத்தி சொன்ன. பட் இருந்தாலும் நமக்கு வந்து அது சொல்லியே தீரணும். அது இவ்வளவு சாப்பிடணும், ஆஹா இது நல்லா இருக்கே, அந்த இது வரும். யூ ஷுட் கண்ட்ரோல். எது? அனியன், வெங்காயம், பூண்டு அதை தவிர்க்கணும். டீ காஃபி தவிர்க்கணும். அதை தவிர நாக்கு என்ன கேட்கும்? நோ, டோன்ட் ஹேவ் எனி. அதுல எல்லாம் நீ ஆசைப்படக்கூடாது, பகவானுக்கு ஆஃபர் பண்ணும், அததான் சாப்பிடணும். அதெல்லாம் இருக்குனாக்கா பழகணும். நானும் உங்க கூட சேர்ந்துட்டு பழகின்னு தான் இருக்கேன். நம்மளாம் இல்லாட்டா ஞானியாயி நான் குகையில எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டு இருப்பேன். மலைக்கு மேலேயோ குகைக்குள்ளேயோ உட்கார்ந்து இருப்பேன். நான் இது என்ன வீட்டுல தானே இருப்போம். சோ அதெல்லாம் இருக்கும். ஆனா இது படிக்க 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 அதெல்லாம் கொஞ்சம் விட்டு போயிடும். அப்போ நமக்கு என்னன்னா, அந்த பௌதிக பொருள் எல்லாம் ஆசை இருந்துன்றது ஒரு காலம். அது இல்லைன்னா அவ்வளவு கோவம் வந்து. இப்ப அந்த கோவம் இருக்காது. வரலையா, கிடைக்கலையா, போ விட்டு போ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கிடைக்கலையா ரொம்ப நல்லது போ அப்படின்னு விட்டுடும். கிடைச்சதா, சரி சரி, கிடைக்கலையா ரொம்ப நல்லதுன்னு புரிஞ்சுவோம். ரெண்டுமே சமத்துவத்துல வந்துருவோம். எஸ், அப்படியாக நம்ம வந்து இந்த 3வது சாப்டர் முடிச்சு விட்டோம். படிச்சுடுறேன். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே. கிருஷ்ண அர்ஜுனுடைய சம்வாதம்னா இது, அவங்க பேசிக்கிறாங்க. அதுதான் நமக்கு இவ்வளவு நாளா இவ்வளவு பகவத்கீதா பார்க்கணும். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே கர்ம யோகோ நாம 3யோ அத்தியாயः. இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம? 3.1 என்ன சொல்லிட்டு ஏக்கம் வத. ஏன்னா அர்ஜுனா கன்ஃபியூஸ்ட். நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
துறவு மேற்கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு துறவு அப்படி மேற்கொண்டு பண்ணா, இல்ல எல்லாம் செயல் பண்ணலாம், உங்களை நினைத்து பண்ணணுமா அப்படின்னு. அது ஆல்ரெடி திரும்பி வரும் 5வது சாப்டர் திரும்பி கேட்பாரு. அவருக்கு இது கன்ஃபியூஷன் வந்துட்டே இருக்கும். எல்லா சாப்டர்லயும் ஒரு கொஸ்டின் கேட்பாரு. நமக்கு நல்லது, அது கேட்க கேட்க நம்ம திரும்பி திரும்பி படிக்கலாம். அப்ப இது அதனால ஏக்கம் வதனே ஏதோ ஒரு சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க, நான் எது எனக்கு நன்மை பயக்குமோ அதை சொல்லுங்க, நான் வந்து பின்பற்றுறேன் அப்படின்னு. அப்புறம் 3ல இருந்து 9 என்ன பார்த்தோம், நியத்தம் குரு கர்மா. உன்னுடைய கர்மா என்ன இருக்கும், நியத்தம்னாக்க டெய்லி வந்து ரெகுலரா நீ வந்து பண்ணணும் அப்படின்னு. நிஷ்காம அது வந்து பகவானை நம்பி அந்த மாதிரி பண்ணணும். அப்புறம் கர்ம காண்டால இருந்து கர்ம யோகா. கர்ம காண்டா எனக்கு வேண்டி பண்ணேன், நான் எனக்கு வேண்டி பண்ணேன், அதுல இருந்து என்ன பண்ணோம், நான் பகவானுக்கு வேண்டி பண்றேன், அதனால எனக்கு என்ன பயன், அது பகவான் பார்த்துப்பார், நான் எனக்கு வேண்டி பண்ணலாம், பகவானை சார்ந்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அப்ப இது வந்து பிரவர்த்தித்தம் சக்கரம், இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுபடுவோம். அப்புறம் 17ல 35 பார்த்தோம், நிஷ்காம கர்மா யத்யத் ஆச்சரதி சிரேஷ்ட. நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம பண்ற வேலையை எல்லாமே நம்மளை பார்த்தா எல்லாம் ஆஹா என்ன இதா இருக்கா, ரொம்ப சாந்தமா இருக்கா, எல்லாம் படிக்கிறா, கிளாஸும் அட்டன் பண்றா, அதுவும் பண்றா, இதுவும் பண்றா, நம்ம அவ்வளவு மாதிரி இருக்கணும்ல, அந்த மாதிரி நம்மளை பின்பற்றவா இருப்பா. நமக்கு தெரியாது, நம்ம முன்னாடி சொல்ல மாட்டா, ஆனா டெஃபினட்டா there will be many people who are following us. So யத்யத் ஆச்சரதி சிரேஷ்டா, முன்மாதிரியா இரு அப்படிங்கிறார். அப்புறம் லாஸ்ட் என்ன பார்த்தோம், beware of greatest enemy. நம்மளுடைய என்ன எது எனிமி, காமம் குரோதம். மிகப்பெரிய எதிரியும் ஜாகிரதை, காமம் மற்றும் கோபம். இந்த காமம் இருக்கக்கூடாது, கோபம் இல்லைன்னாக்கா அந்த வழிக்கு விட மாட்டோம், அப்படியே மேல போயிட்டே இருப்போம். இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு 3வது சாப்டர்ல பார்த்தோம். எஸ், ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து 4வது சாப்டர் ஆரம்பிக்கலாம். இது பஜன், மாதாஜி ஒரு பஜன் பாடினாடே, நல்லா இருந்தது. நான் ஒரு நாளைக்கு வேற பஜன் சொல்லித்தரேன். மணி எவ்வளவு எடுத்து, ஆனா லேட்டா தான் ஆரம்பிச்சோம் இல்லையா, அப்ப நம்ம பஜன் பாடணும். நீங்க அந்த என்ன பாட்டு பாடின மாதாஜி, இது அது என்னது, என்ன பேரு, அது என்ன, பாலம் முகுந்தம், அதுதான் பாலமுகுந்தாஷ்டகம். பாலமுகுந்தாஷ்டகம் மனசா, அது நான் ஒரு வாட்டி பாடிடுறேன், என்ன பாக்கி வாழலாம் கேட்கலையே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 1 minute. அப்புறம் நாளைக்கு என்ன நீங்க சொன்னபோல ஒண்ணுதான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, ஒரு சாப்டருக்கு ஒரு பஜன் பாட்டு உண்டு. ஓகே, அப்ப அந்த ஒண்ணு போட்டேன் குரூப்ல, அது மாதாஜி பாக்கல, நான் செக் பண்ணேன். போட்டுட்டேன் மாதாஜி, குரூப்ல போட்டிருக்கேன். அப்பதான் அவ பாடினா. நீங்க தான் குரூப்ல இல்லையா? ஒரு பாட்டு தான் மாதாஜி, ஒரு பாட்டு தான் நீங்க போட்டிருக்கீங்க மாதாஜி குரூப்ல. பாலமுகுந்தாஷ்டகம் நீங்க சொல்லி கொடுத்தாள், அதே நான் வந்து உங்களுக்கு என்னோட டியூன், அதே தான் டியூன்லாம் சேம் தான். அதை வந்து நான் உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கு, அது ரெண்டுமா போடுறேன். யாருக்கு தமிழ் படிக்க தெரியாதோ அவங்க வந்து இங்கிலீஷ் பார்க்கலாம். நான் அதனால தான் 2மா போடுவேன். ஏன்னா பசங்க கூட இல்ல இங்கிலீஷ் மீடியம்ல படிக்கிறதுனால அவளுக்கு வந்து தமிழ்லாம் ஒரு சரளமா எல்லாம் படிக்க வராது. அதாவது நான் டிசைடட் ஒரு சாப்டர் முடிஞ்சுட்டு நம்ம பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த மார்க்கண்டேய முனி எழுதினது. நம்ம எங்க மாதாஜி, தட் இஸ் எங்க மாதாஜின்னு நம்ம இஸ்கான் மங்களூர்ல வந்து டீச்சர் இருக்காங்க, மாதாஜி. அவங்க தான் எல்லாருக்கும் பஜன் சொல்லி கொடுப்பாங்க. அவங்களோட யூடியூப் இதே அவங்க பாடினது இருக்கு. நான் இதை அப்படியே உங்களுக்கு போட்டேன்னா நீங்க அதை கிளிக் பண்ணா கூட உங்களுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கணும். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே விநிவேஷயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடேஷயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, சம்ஹ்ருத்ய லோகான் வடபத்ரமத்யே சயானமாத்யந்த விஹீன ரூபம் சர்வேஸ்வரம் சர்வஹிதாவதாரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இப்ப நான் 2 பாடினது வந்து சாதாரண பாடுது, பட் இதுல வந்து கமக்கமும் இருக்கு. அது மாதிரி ஒரு மாதிரி யாருக்கெல்லாம் பாட தெரியுமா அவளும் இப்படியும் பாடுவான்னு சொல்லிட்டு மாதாஜி வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க ஆல்டர்னேட்டா பாடுறதுக்கு. அப்ப அதை வந்து இப்ப நான் இந்தீவரஷ்யாமல கோமலாங்கம் இந்திராதிதேவார்ச்சித பாத பத்மம் சந்தான கல்ப த்ருமமாஸ்ரிதானாம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இதெல்லாம் என்னன்னா சில பேர் பாட வரும், அழகா அனுபவிச்சு பாடணும். பகவானை நினைத்து அவரோட அப்படி அந்த இது ஒரு மீனிங் எல்லாம் புரிஞ்சுன்னா அவரை அனுபவித்து பாடலாம். நம்ம ஜப்பாதான் அனுபவிக்கணும் இல்லை, அவரை பத்தி நினைக்கிறதே
ரொம்ப அதுக்கு வந்து பலனும் கிடைக்கும். நமக்கு இந்த உள்ள இருக்கிற அந்த ஆத்மா தானே அர்த்தம் இல்லையா, ரொம்ப ஆனந்தப்படுவோம். இட் பிகம் ரியல் ஹாப்பி. லம்பாலகம் லம்பிதஹாரயஷ்டிம் ஸ்ருங்காரலீலாங்கிததந்த பங்கிம் பிம்பாதரம் சாரு விஷால நேத்திரம். விஷால நேத்திரம் அத அழகா வர்ணிக்கிறார். பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, சிக்கே நிதாயாத்யபயோததீனி பஹிர்கதாயாம் व्रजनायिकायां भुक्त्वा यदेष्टं कपटेन सुप्तम्. बालं मुकुन्दं मनसा स्मरामि, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. பாலம் சின்ன குழந்தை முகுந்தா, சின்ன பால குழந்தையா இருக்கிற அந்த முகுந்தனை மனசார நான் வந்து ஸ்மராமி நினைக்கிறேன், நமஸ்காரம் பண்றேன். கலிந்த ஜாந்த ஸ்தித காலியஸ்ய பணாங் பிரரங்கே நடன பிரியந்தம் தத்புச்சஹஸ்தம் சரதிந்து வக்த்ரம். பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. கலே பத்தம் அப்படின்னா என்னது, அந்த உரல்ல கட்டி அந்த இது கலை பத்தம்னா கட்டி இருக்காங்க, அந்த உரல்ல கட்டின அந்த லீலை. கலே பத்தம் உதார சௌரியம் உத்துங்க யுக்மார்ஜுன பங்கலீலம் உத்புல்ல பத்மாயத சாரு நேத்ரம். பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. ஆலோக்ய மாதுர்முகமாதரேண ஸ்தன்யம் பிபந்தம் சரசீருஹாக்ஷம் சச்சின்மயம் தேவமனந்தரூபம். பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இந்த மீனிங்லாம் நான் போடுறேன், இங்கிலீஷ் ஹிந்தியில இருக்கு, ஐ மீன் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல. நீங்க அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப இந்த கிருஷ்ணா பஜன் சாங்லாம் நிறைய இருக்கு. அட்லீஸ்ட் 18 மினிமம் 18ஆவது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு ஆக்சுவலி இது ஆரம்பிச்சது பத்மா மாதாஜி தான், ரொம்ப நல்லா பாடினா. ஓகே, நம்ம முடிச்சிடலாமா? வாஞ்சா கல்பத்தருபிய மாதாஜி வந்துட்டாங்களா? செல்வி மாதாஜி இங்க பார்க்கவே இல்லை, நெட்டு சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா அப்படி எழுத்து கொண்டு வந்துடுறேன். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய், அனந்த கோட்டி பக்த விருந்த கீ ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கீ ஜெய். எல்லாரும் ஜெய் சொல்லணும். எல்லாரும் என்ன தூங்கிட்டு இருக்கடா? ஒன்லி ஜெயஸ்ரீ மாதாஜி பத்மா மாதாஜி தான் சொன்னேன். எல்லாரும் சொன்னேன், அவர்களுக்கெல்லாம் நம்ம ஜெய் ஜெய் சொல்லணும். அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க, நமக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவா. அவரே இந்த ஸ்ரீல பிரபுபாத் கீ ஜெய், ठाकुर की ஜெய், महामंत्र की ஜெய், चैतन्य ஜெய், भगवत गीता और भागवत ग्रंथ की ஜெய், श्री श्री राधा गोविंद की ஜெய், நம்ம அயோத்தியா ஸ்ரீ ராமலல்லா की ஜெய். प्रेमानंदे हरि ஹரி हरि. ஹரி போல். Thank you மாதாஜி. It's too late, I know. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே நம்ம வந்து கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு 4th chapter 3வது
குவிஸ் எல்லாரும் எழுதிடலாம் இன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு இல்ல, ராத்திரி. தேங்க்யூ மாதாஜி மேம். ஹரே கிருஷ்ணா. హరే కృష్ణ మాతాజీ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. డ్యూ టు నెట్వర్క్ నేను మొదల్లో வரல மாதாஜி, சாரி. சொன்னாலே கரெக்ட். பட் கிருஷ்ணா அனுப்பிட்டார். டோன்ட் வரி. நைன் 10க்கு வந்தது. 9:10 தான் நெட்வொர்க் கனெக்ஷன் வந்தது. பட் அப்பதான் ஸ்டார்டிங். ஓகே, ஸ்டார்டிங்ல இருந்து கேட்டேன். முதல்ல அந்த இதுதான் பிரணத்தி தான் அட்டெண்ட் பண்ணி. விட்டு போச்சு இல்லையா? அதனால அப்புறம் சரியா லைவ் ஸ்ட்ரீம் ஸ்டாப் பண்ணுங்க மாதாஜி. என்ன மாதாஜி? லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. என்ன ஸ்டார்ட் பண்ணனும்? லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. லைவ் ஸ்டாப். ஓ, எண்ட் மீட்டிங். ஓ, எங்க